குட் மார்னிங் எவ்ரி ஒன். ஸோ லெட்ஸ் டாக் லெட்ஸ் கனெக்ட் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம இருக்கிற எல்லா பீப்புளையும் கனெக்ட் பண்றது தான். இப்போ எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், சிவசங்கர் மேம்க்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த விஷயத்த வந்து நம்ம லேர்னிங் அண்ட் ஷேரிங், நமக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம், மற்றவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம கற்றுக்கிறோம். இதுதான் வந்துட்டு இதோட மெயின் முக்கியமான நோக்கம். லெட்ஸ் டாக் லெட்ஸ் கனெக்ட் முக்கியமான நோக்கம்னு பார்த்தா இதுதான். ஸோ நம்ம இப்போ மீட்டிங் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி வந்துட்டு எல்லாரும் தயவு செஞ்சு மியூட்ல போயிடுங்க, ஏன்னா அப்பதான் வந்து மேம்க்கு வந்துட்டு டிஸ்டர்பன்ஸா இருக்காது. அவங்க வந்துட்டு அவங்க சொல்ல வேண்டியதா சொல்லுவாங்க. உங்களுக்கு என்னென்ன கொரிஸ் இருக்கோ இது எல்லாமே நீங்க சாட் பாக்ஸ்ல போடலாம். அதுக்கப்புறம் மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் லாஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் வந்து க்வெஸ்சன் செஷன் இருக்கும், நீங்க டைரக்டா மேம் கிட்ட கேட்கலாம். ஸோ மேம் அவ்வளவுதான் என் சைட்ல இருந்து, நீங்க செஷனை டேக் ஓவர் பண்ணிக்கலாம் மேம். Okay, thanks a lot, Vanita ma'am. And I need to thank Let's Talk Let's Connect for giving me this opportunity. Actually, this is a very good platform wherein everybody can explore and exhibit their talents. This one I'm not telling because since I'm hosting this session, I've been observing this Let's Talk Let's Connect for past 20-25 sessions I would have attended, wherein I observed that Let's Talk Let's Connect give you a platform for the youngsters, not only for the youngsters, for mid-age people and others, those who have whatever knowledge they possess, they are sharing it through this platform. It may be a very small thing or maybe a very huge one. They are able to share it in a comfortable way, and thereby this is a knowledge platform, or else it's a data mining center, it's a data pool center wherein we get more information even from everyday, for how to play chess. So there was a wonderful session. Each and every session is a unique one, and there is no disparity, and each one is treated as a celebrity. For example, today this is my session, I'm being treated as a celebrity. Tomorrow somebody is going to take over some other session, they will be treated as a celebrity, and they are given an equal opportunity to share their knowledge. So I need to thank Let's Talk Let's Connect for giving me this opportunity. And today I'm going to discuss about what is perception. So according to me, perception is all about life. You may wonder, why should I have to opt this perception? There are plenty of topics to discuss. But why have I opted for perceptions? Perception is, once if I'm going to change the perception of mine and perspective of my life, the entire life of mine is going to change. For example, if I feel that my life is a challenge, I will face it. If I feel that life is a game, I'll play it. So it's all about my perspective towards my life. That is going to decide my happiness. Entire life is going to decide upon my perception. Let me share my screen. Let me be your, before going into the topic, let me have an activity so that you can understand perception. First activity, I will tell you few professions. You are supposed to imagine the image of a person or somebody whom you could recall immediately. For example, if I say doctor, you are supposed to imagine a person. Okay, shall I proceed? Okay. Doctor. Yes, ma'am. We can proceed. As soon as I say doctor, you should perceive an image. Next one is lawyer. So probably it may take 5 seconds or 3 seconds. Teacher. Engineer. Nurse. Out of the participants, I can surely say 80% of you would have thought for nurse and teacher, you would have imagined a female, and for others, you would have perceived a man. Am I right? Audience, please reply. Yes, ma'am. You're right. Ma'am, actually, since they don't want to disturb you, they are actually just pinging in a chat box, ma'am. Yes, thank you, ma'am. I will see the chat box. Okay. So this is clear. It is very clear that we presume that nurse and teacher would be a woman and all other job would be a man. So this is what is called perception. We have a certain set of experience which we would have gained from through our life. So this is called as perception. What we think of some profession or like that. So why should I have to know about this perception? This is going to decide my behavior. I behave based on my perception, and how this is going to help in my life. My decision making is going to be based on this perception. I understand decision, unless I understand what is perception, my decision may not be proper. So
So decision making may result in the wrong one. So this perception is very important in my life to make my life entire with happiness. The second one is an image. So just have a look of it and you can see two different things. One can see a female and an old person standing over here, two person, or as another few set of people can see an old man, entire old person having his hands over here. So two different things are there. When you can see that holistic view, who can view both the things? That is a female standing over here, an old man standing with his cap, if you can see this, and a dog lying over here. This is one perception. Now other perception is the entire figure looks like an old man. So rendu vidhamana perception irukku. So which it is, if you can see both the things, then it is very good. When you can see only one thing and try to see the other one also. So that is what is perception. So I need to understand others' perspective also. Before understanding others, I should not come to a conclusion. This should be their perception. So why should I have to know this perception? That is going to decide my personality. If I can understand the things around me better, if I can understand the people around me better, so that is going to design frame my personality. Interpreting the world around us. Based on my perception, I am going to interpret. Every enodiya I can understand better and I can interpret better only if I can understand my interpretation. And that is going to affect my behavior. So based on that perception, I'm going to behave. So we should distinguish between a perceived world and reality. There's two different things. Nammude perception eppadi irukku, what is the reality? Adu rendukume difference irukku. Unless I understand it in a proper way, reality purinjikalanum, there will be a problem to understand and control the human behavior. For example, this is going to control my behavior. How am I going to face this world? How am I going to talk with the other person? Eppadi move panna poran, eppadi pesa poran, adutha purinjittu pesnana my words will be different, illana again we are held up in a problem. So we make decisions based on perception, we judge others based on perception. So my experience vechu da nam enna panna porom, adutha nam ipdi da irukanga ipdi irukanga appdi nam decide panna porom. So perception is the one which is going to decide my behavior, my understanding of this world, my decision making. So I need to be very cautious in my perception. So what is this perception meaning? Is interpreting sensory impressions to give meaning to their environment. The way we try to understand the world around us. For example, we know we would have studied in a third standard or fourth standards by five sensory organs. So ear, nose, idala padichirukona. Idu mooliyama da nam enna pandrom, inda ulagatha first receive pandrom. Anything we see, we just see to the object, adu mind ku la povudhu, we interpret and we communicate. Oru vishayatha paakrom, ana ellarume ore mari paakkuradhu illa. Oru orthangalukku inda ulagam vevera maadhiri irukku. So adha we view it and we interpret and we communicate. So this plays a major role. Five sense plays a major role, which is being discussed in so much of books you would have studied about perception. And in Indian context la neenga pathinga, we could see sixth organ, sixth sense irukku pathingala. Sixth sense, what is sixth sense? Is common sense. Common sense vandu plays a major role in Indian context. Western education la five sensory organs la da nam and ulagatha perceive pandronga, the right. But when we see the books like Tirukural, நம்மளுடைய பகவத்கீதா இதெல்லாம் படுத்து பார்த்தோம்னா, we could see that sixth sense or common sense தான் which is playing a vital role in understanding this world அப்படிங்கற மாதிரி இருக்கு. Next, why this perception differs? ஏன் differ ஆகும்? So it should be same for everyone, but why it differs? There are three different things for a perception. One is the perceiver. Perceiver, for example, I am seeing something, I am smelling something, I am tasting something, I am the perceiver. The target is எதை பாக்குறோமோ, எந்த ஆப்ஜெக்ட பாக்குறோம், எந்த பொருளை பாக்குறோம், தட் இஸ் கால்ட் அஸ் எ டார்கெட். சிச்சுவேஷன் இஸ் எந்த சிச்சுவேஷன்ல பாக்குறோம், எந்த கான்டெக்ஸ்ட்ல பாக்குறோங்கிறது. சோ இந்த மூணு பொறுத்து தான் மை பெர்செப்ஷன் இஸ் கோயிங் டு பி டிட்டர்மைன்ட். ஃபார் எக்ஸாம்பிள், வி வுட் ஹவ் ஸ்டடிட் இன் அ சைல்ட்ஹுட் டேஸ் அபவுட் த பிளைண்ட் மேன் டச்சிங் அன் எலிஃபென்ட். ஒரு ஃபோர் பிளைண்ட் பீப்பிள், தே டச் த எலிஃபென்ட் அண்ட் தே செட் தட் ஒன் சைட் ஆன் டச்சிங் த இயர்ஸ் ஆஃப் த எலிஃபென்ட் இட்ஸ் அ ஃபேன். அதர் ஃபெலோ செட் இட்ஸ் டச்சிங் த ட்ரங்க் ஆஃப் த எலிஃபென்ட், ஹி செட் இட்ஸ் அ ஸ்னேக். Other person touching the body of an elephant, he said it's a wall. Other person touching its tail said it's a rope. Nobody have seen the entire elephant, but they are touching that particular part, they thought this should be this. So this is called exact of perception differs from person to person based on their own
என்ன சொல்றது அவங்களோட இன்டர்பிரிட்டேஷனை பொறுத்து ஒன்னு ஒருத்தவங்களுக்கு இட் இஸ் கோயிங் டு சேஞ்ச். So unless you have an holistic view, யார் ஒருத்தங்களால அதை ஃபுல்லா பார்க்க முடியுதோ அவங்களால தான் கேன் அண்டர்ஸ்டாண்ட் பெட்டர். ஸோ ஒரு ஒரு பொருளா நம்ம ஒரு ஒரு பார்ட்டா பார்த்துட்டு லைஃப் எப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு நம்மளுடைய ஓன் இமேஜினேஷன்ல நம்ம லைஃப சொல்றோம். Factors influencing perception. First, I said perceiver. Perceiver oda values. For example, from my childhood days, I have been brought up in such a way. So, wherein I have been taught with good values, telling truth, time management, and all those things. So, obviously, I'll give more importance to the values. In a chinna vayasula irundhe truth appdi solli valathundaangana na truth da edhirpaap ellarukitta illa. Obviously. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஐ பீன் டாட் வித் சரி எப்படி வேணா வாழலாம் அப்படின்னு ஒரு கல்ச்சர்ல நான் இருந்தேன்னா எப்படி வேணா வாழறதையும் ஐ கேன் அக்செப்ட் அந்த மாதிரி ஆயிடும். மோட்டிவ்ஸ் என்னுடைய மோட்டிவ் என்ன ஃபார் எக்ஸாம்பிள் ஐ நீட் டு என்னுடைய பிரைமரி மோட்டிவ் என்னங்கிறதும் இட் இஸ் கோயிங் டு டிசைட் மை பர்செப்ஷன். இன்ட்ரெஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் வி வுட் ஹவ் கிராஸ்ட் சோ மச் ஆஃப் வெஹிக்கல்ஸ் கார்ஸ் ஆர் மோட்டார் பைக்ஸ் இன் அவர் லைஃப். நம்ம அதை ரொம்ப கவனிச்சிருக்க மாட்டோம், அது ரொம்ப அதை யோசிச்சிருக்க மாட்டோம், என்ன பைக் என்ன பிராண்டு யோசிக்க மாட்டோம். ஒன்ஸ் நான் போயிட்டு வாங்க போறேன் அப்படின்னு நான் டிசைட் பண்ண பிறகு என்ன பண்ண போறோம், ஒரு ஒரு பைக்கும் நோட் பண்ணுவோம். அது என்ன விதமான விஷயம், அது எந்த பைக் எந்த பிராண்டு அதோட காஸ்ட் என்ன எல்லாத்தையுமே நான் வந்து அனலைஸ் பண்ண வைப்பேன். ஸோ இட் இஸ் ஆல் இன்ட்ரெஸ்ட் தட் மேட்டர்ஸ் அ லாட். ஸோ அப்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும் போது என்ன பண்றோம், நம்ம அதுக்குள்ள இன்வால்மெண்டோட நம்ம கவனிக்கிறோம். ஸோ கிரிக்கெட் ஒருத்தவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து அதோடைய பெர்செப்ஷனே அவங்களோட வேற மாதிரி இருக்கும். ஒரு ஆக்டர் ரொம்ப பிடிக்கும்னா அந்த கதையும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்ட்ரெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் பல விஷயங்களை நம்மளுக்கு என்ன பண்றோம், ஃப்ரெண்ட்ஸ் ஆர் தேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் பெட்டரேங்கர்ஸ்னு வச்சுக்கோங்களேன். க்ளோஸ் ஃப்ரெண்ட் உங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னா யூ வில் நாட் ட்ரீட் எனிபடி அஸ் க்ளோஸ். அப்புறம் அதுக்கப்புறம் அந்த ஒரு பெட்ரேயலுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க, யாருமே நீங்க நம்ப மாட்டீங்க. பிகாஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஹஸ் டாட் தட் யூ ஷுட் நாட் ட்ரஸ்ட் எனிபடி. தெர் இஸ் அ ஸ்டோரி ஆக்சுவலி. ஒரு வயசான ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து யூஸ் டு கோ டு த பேங்க் ஆல் அலோன். அப்படி தனியாக தான் போயிட்டு வந்துட்டு இருந்தாரு. பட் சடன்லி யூ சாய் அ பாய் அண்ட் ஹி செட் தட் தாத்தா நான் வேணா உங்களை டெய்லி கொண்டு விட்டு கூட்டிட்டு வரேன், நீங்க வயசானவங்களா இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. சொன்னோடனே அவர் என்ன சொல்றாரு, ஓகே அவருக்கு முதல்ல ட்ரஸ்ட் இல்ல, ஓகே அந்த பையன் டெய்லி கொண்டு விட்டு கூட்டு போறான், இதே மாதிரி ஒரு 2 months 3 months ஆகுது. ஸோ ஹி வில் கோ அவுட் சைட் டு ஷாப்பிங் இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கு போகும்போதுமே அந்த பையனும் கூட போறான், கொண்டு விட்டு கூட்டிட்டு போறான். ஸோ திஸ் வாஸ் ஹேப்பனிங் ஃபார் 2 months. தேர்ட் மந்த் என்ன ஆகுது, சடனா ஹி வாஸ் கோயிங் டு த பேங்க் அண்ட் ஹி ட்ராப்ட் கேஷ், கையில பேக் வச்சிருக்காரு. ஸோ அவன் சொல்றான், தாத்தா இது நான் இறங்கிக்கிறேன், நீ அதுக்கப்புறம் சைக்கிள்ல உட்காரு அப்படின்னு சொல்றான். ஓகே அப்படின்னு சொல்லும் போது என்ன பண்றான், இஸ் ஜஸ்ட் கிராபிங் தட் பேக், அந்த பேகை எடுத்துட்டு ஓடி போயிடுறான், சைக்கிள் எடுத்து ஃபாஸ்ட்டாக கிளம்பிடுறான். ஸோ அப்போ இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் என்ன ஆகிடும்னா, அவருக்கு யாரையுமே வந்து ட்ரஸ்ட் பண்ணணுங்கிற ஒரு விஷயமே போயிடும். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ் தட் நம்மளுடைய பர்செப்ஷனே எல்லாத்தையும் நம்பிட்டு இருந்த ஒருத்தர் நம்பாம போறதுக்கும் சான்சஸ் இருக்கு பிகாஸ் ஆஃப் மை எக்ஸ்பீரியன்ஸ். எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன எதிர்பார்க்குறீங்கிறது மேட்டர்ஸ் லைஃப்ல. ஃபார் எக்ஸாம்பிள் If you are expecting a for a boss irukara, boss is there, subordinate is there. If I'm expecting a subordinate to be quiet and to follow the rules and regulations, and you will not expect anything beyond that. Even that particular person will not go beyond that. And the employee enna seiyum adukku mela eduvum seiya maatam. Avar enna edirpaakkaraaru, as quiet ah velai mattum seiyanum, I should not be over smart appdi nenachitaar. And the boss ikketha mariye thanathaane avaru maathikkaradhu chances irukku. Namba expectation eppdi irukku adukketha mariye reciprocation irukku. லைஃப்ல நம்ம வந்து நம்ம சுத்தி இருக்கவங்க இப்படிதான் இருக்கும் நம்ம எதிர்பார்க்கும் போது அவங்களும் அது மாதிரியே அமைச்சுப்பாங்களே தவிர அதுக்கு மேல போகாம மாட்டாங்க அப்படிங்கறது எக்ஸ்பெக்டேஷன்ஸ். சிச்சுவேஷன் நெக்ஸ்ட் இஸ் டார்கெட். டார்கெட் இஸ் மிஸ்ஸிங். டார்கெட் இஸ் ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் நாவல்ட்டி. நாவல்ட்டினா ஒரு இப்போ ஒரு ஒரு டார்கெட்னா என்ன சொன்னேன், எந்த பொருளை பார்க்கணுமோ அதுதான் டார்கெட், எந்த ஆப்ஜெக்டோ எதை பார்க்கப்படுதோ அதுதான் டார்கெட். அதுல நாவல்ட்டி, நாவல்ட்டிங்கும் போது என்ன மீனிங்னா, இப்போ புதுமையான ஒரு விஷயம் இருக்கு, உங்ககிட்ட ஒரு 10 ப்ராடக்ட் உங்க முன்னாடி டிஸ்பிளே பண்றாங்க, அதுல புதுசா ஒரு ப்ராடக்டை பாக்குறீங்க, ஆட்டோமேட்டிக்லி அது அப்சர்வ் உங்களை வந்து அட்ராக்ட் பண்ணும். மிச்ச 10 ப்ராடக்ட்ல 9 ப்ராடக்ட்டை நீங்க முன்னாடியே பாத்திருக்கீங்க, புதுசா ஒரு ப்ராடக்ட் அப்படிங்கும் போது இட் அட்ராக்ட் யூ அலாட். அதே போல ஒரு பழைய ட்ரெஸ்ல டக்குன்னு ஒரு புது ட்ரெஸ் தென் ஆட்டோமேட்டிக்லி இட் அட்ராக்ட். நாவல்ட்டிங்கும் போது புதுமை, எனிதிங் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் த ஒரிஜினல் ஒன், ஓல்டு ஒன்னோட டிஃப்ரெண்டா இருக்கும் போது இட் அட்ராக்ட்ஸ் மீ. மோஷன், மோஷன்ங்கும் போது எந்த எல்லா ஆப்ஜெக்டும் ஸ்டாட்டிக்கா இருக்கும் போது ஒரு விஷயம் மட்டும் ஓடிட்டே இருக்கு, ஒரு விஷயம் மட்டும் மூவ் ஆகிட்டே இருக்கும் போது ஆட்டோமேட்டிக்லி தட் அட்ராக்ட்ஸ் மீ. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த அசம்பிளி ஒரு ப்ரேயர் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த ப்ரேயர்ல எல்லாரும் கரெக்டா நிக்கிறாங்க, ஒரு பையன் மட்டும் இங்க அங்க நகரானா வி கேன் ஈஸிலி ஐடென்டிஃபை ஹி இஸ் டூயிங் சம்திங். எக்ஸாம் ஹால்ல ரொம்ப குவைட்டா இருக்கு, சம்படி இஸ் டூயிங் சம் மிஸ்சீவியஸ் திங்ஸ்னா வி கேன் ஈஸிலி ஃபைண்ட் அவுட் ஃப்ரம் த மோஷன். ஸோ அவங்க நகரத்தை வச்சு வி கேன் ஃபைண்ட் அவுட். சவுண்ட்ஸ்,
நம்மள சுத்தி இருக்கக்கூடிய சவுண்ட்ஸ்ல கொஞ்சம் அப்னார்மலான சவுண்டோ இல்ல அதிகபட்ச சவுண்டோ இட் அட்ராக்ட் அஸ் அ லாட். அப்ப அதுக்கேத்த மாதிரிதான் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஃபைவ் சென்ஸ் ஆர்கனோ நம்ம சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்களை எது நாவல்ட்டியா இருக்கோ, எது மோஷனா டிஃபரெண்டா இருக்கோ, எது சவுண்ட் ஜாஸ்தி வருதோ, இந்த மாதிரி விஷயங்களை தான் அது எடுத்துக்குதுன்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் நம்ம வந்து பாக்குறது எல்லாத்தையுமே நம்ம வந்து சொல்ல முடியாது. ஒரு படம் பார்த்துட்டு வரும், நம்ம பார்த்தது வேறையா இருக்கலாம், இன்னொருத்தங்க பாக்குறது வேறையா இருக்கலாம். சோ தட் டிஃபர்ஸ். சைஸ், சைஸஸ் ரொம்ப எல்லாமே குட்டி குட்டியா இருக்கு. சம்திங் இஸ் வெரி பிக், இட் அட்ராக்ட்ஸ் மீ அ லாட். ஃபார் எக்ஸாம்பிள், சைனீஸ் ஒரு பத்து பேர் இருக்காங்க, பிளஸ் ஒன் அமெரிக்கன் இஸ் தேனா, வி கேன் ஈஸிலி ஃபைண்ட் அவுட் த டிஃபரன்ஸ். பிகாஸ் அவங்களுடைய ஹைட் இவங்களோட ஹைட் டிஃபரன்ஸ் வி கேன் ஃபைண்ட் அவுட். சைஸ் ஆஃப் த பர்சன், சைஸ் ஆஃப் சம்திங், பெரிய ரொம்ப இருக்கிறதுல குட்டி குட்டியா இருக்கிறதுல ஒரு ஹியூஜ் பெருசா இருக்கும் போது இட் அட்ராக்ட்ஸ் மீ. பேக்ரவுண்ட், என்ன பேக்ரவுண்ட்ல இருக்கு, கான்ட்ராஸ்ட் பேக்ரவுண்ட்ல இருந்தா ஆட்டோமேட்டிக்கலி இட் அட்ராக்ட்ஸ் மீ. பேக்ரவுண்ட் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒன் ஒரு லைட் பேக்ரவுண்ட்ல ஒரு டார்க்கான ஒரு விஷயம் இட் அட்ராக்ட்ஸ் மீ. ப்ராக்சிமிட்டி, ப்ராக்சிமிட்டிங்கும் போது எவ்வளோக்கு எவ்வளோ நெருக்கமா இருக்கு அப்படிங்கிறத வரைச்சும் என்னால ஈஸியா என்ன அட்ராக்ட் பண்ண முடியும். ஒரு பத்து பேர் சேர்ந்து இருக்கிறது, இல்லை ஒருத்தவங்க கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கும் போது நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இவங்க இவங்க கிட்ட ரொம்ப க்ளோஸா ஸ்டாண்ட் பண்ணி நிற்கும் போதே ரெண்டு பேர் ரொம்ப கிட்ட நிக்கிறாங்க. அப்ப வாட் வி திங்க் இஸ், இவங்க ரெண்டு பேர் ரொம்ப க்ளோஸ். இப்போ அவங்க நிக்கிறத வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் ஹவு க்ளோஸ் ஆர் தே. திஸ் கால் ப்ராக்சிமிட்டி. நெக்ஸ்ட் சிச்சுவேஷன், என்ன மாதிரியான சிச்சுவேஷனும் நம்ம பர்செப்ஷன் மாறுது மாறுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஒரு லேடி ஃபுல் மேக்கப்போட வராங்க இந்த பார்ட்டி, சாட்டர்டே பார்ட்டி, அண்ட் இட் இஸ் நாட் கோயிங் டு அட்ராக்ட் மீ மச். அவங்கள நம்ம பார்க்காம கூட போகலாம் சாட்டர்டே பார்ட்டியில. அதே லேடி அவ்வளோ ஃபுல் மேக்கப்போட அந்த ஷார்ட் ட்ரெஸ்ல ஒரு கோவில் வராங்கன்னா, ஐ கேன் ஈஸிலி ஃபைண்ட் அவுட் ஷீ இஸ் டிஃப்ரெண்ட். அப்ப என்ன மாதிரியான இடத்துல எந்த மாதிரியான இதுல டிஃப்ரெண்டா இருக்குங்கிறது சிச்சுவேஷனும் எனக்கு அந்த விஷயத்த மாத்தி கொடுக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட், ப்ராசஸ் ஆஃப் பர்செப்ஷன். இந்த ப்ராசஸ் எப்படி நடக்குது? முதல்ல என்ன பண்றேன், எனக்கு முன்னாடி பல விஷயங்கள் இருக்கு. மை சென்ஸ் ஆர்கன் ஆர் த ஒன் விச் இஸ் கோயிங் டு சீ தட். பாக்குறதோ ஸ்மெல் பண்றதோ இல்லாட்டி என்னோட இயரிங்கோ கேட்கறதோ இது எல்லாமே என்னோட ஃபைவ் சென்ஸ் ஆர்கன் பண்ண போகுது. அதுலேருந்து எனக்கு பிடிச்ச, ஃபார் எக்ஸாம்பிள் யூ லைக் சம் மியூசிக், ஒரு பர்டிகுலர் சாங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அது எங்கேயோ ஓடிட்டு இருக்கு, பட் ஸ்டில் யூ ஆர் ஏபிள் டு ஹியர் தட் சாங் பிகாஸ் யூ லைக் தட் சாங். ஆட்டோமேட்டிக்லி அதை மட்டும் எடுத்துக்குது. எங்க அம்மா சொல்லிட்டு இருப்பாங்க, இல்ல மேம் கிளாஸ் நடத்திட்டு இருப்பாங்க, அது கூட நம்மளை கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது பிகாஸ் ஐ எம் இன்ட்ரெஸ்டட் டுவர்ட்ஸ் தட் சாங். அப்ப செலக்ஷன்ங்கிறது எதை பொறுத்து இருக்கு அப்படின்னா, which attracts me, which interests me a lot, that is the one selection. அப்போ நம்ம சுத்தி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நம்ம செலக்ட் பண்றது இல்ல, ஒரு சில விஷயங்களை மட்டுமே நம்ம செலக்ட் பண்றோம் நம்ம சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்களை. Then what we do is we organize அந்த விஷயங்களை மைண்டுக்குள்ள, we organize நம்ம இப்படின்னு புரிஞ்சுக்கிறோம் இதை. ஓகே, then we understand and interpret. அதை புரிஞ்சுக்கிட்டு இன்டர்பிரட் பண்ணிக்கணும், இதனால இப்படி இருக்கலாம் இன்னைக்கு இந்த டைம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மியூசிக் ஓடுது அப்படின்னா, ஓ சாட்டர்டே மார்னிங் இந்த ப்ரோக்ராமா, அந்த ப்ரோக்ராமோட மியூசிக்கா, ஓகே இதுதான் இன்டர்பிரிட்டேஷன். So, for example, I'm getting a biryani smell. Oh, Saturday morning, they are doing this. அப்படி நானா ஒன்று நினைச்சு நானா ஒன்று புரிஞ்சுக்கிறதுங்கிறது தான் இன்டர்பிரிட்டேஷன். நெக்ஸ்ட், வி ஹாவ் டூ பிக்சர்ஸ் ஓவர் ஹியர், ஜஸ்ட் ஹாவ் அ கிளான்ஸ் ஆஃப் இட். ஃபர்ஸ்ட் பிக்சர், ஹவு மெனி கேன் சி த ஹார்ஸ், ஹவு மெனி கேன் சி த ஃப்ராக். தெர் ஆர் டூ திங்ஸ் ஓவர் இன் த ஃபர்ஸ்ட் பிக்சர், ஒன் இஸ் ஹார்ஸ் அண்ட் ஒன் இஸ் ஃப்ராக். ஃப்ராக் எத்தனை பேரால பார்க்க முடியுது, எத்தனை பேரால ஹார்ஸ் பார்க்க முடியுது, ரெண்டு பேர்த்தையும் ரெண்டுத்தையும் பார்க்க முடிஞ்சா தட்ஸ் வெல் அண்ட் குட். ஓகே, ஸோ அப்போ ஒரு சில பேரால, ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் யூ சி, இஃப் யூ ஃபோக்கஸ் த ஐ ஆஃப் திஸ் பிளேஸ், த நோஸ் ஆஃப் திஸ் ஹார்ஸ், யூ கேன் ஃபோக்கஸ் அ ஃப்ராக் ஓவர் இதே. இந்த இடத்த நீங்க கண்ணு கிட்ட ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா யூ கேன் சி அ ஃப்ராக். இந்த கண்ணு கிட்ட ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா யூ கேன் சி திஸ் ஆஸ் அ ஹேர் ஆஃப் த ஹார்ஸ் அண்ட் ஹார்ஸோட முகம் மாதிரி தெரியும். ஸோ ரெண்டு ரெண்டு விதமான ஒரே ஆப்ஜெக்டை வி கேன் பர்சீவ் இட் அஸ் ஃப்ராக் ஆர் அஸ் ஆஸ் ஃப்ராக். டிபெண்ட்ஸ் யார் பாக்குறாங்களோ அவங்களுடைய இதுல தான் இருக்கு. செகண்ட் பிக்சர் இஸ் டிஸ்டர்பன்ஸ் ஓவர் மேன் ஆர் குவீன். இப்ப இதுல பாத்தீங்கன்னா யூ கேன் சி டூ டிஃபரெண்ட் பிக்சர்ஸ், ஒன் இஸ் அ பிக்சர் ஆஃப் அ மேன் வித் லாங் நோஸ், ஏஜ்டு பர்சன், வி குட் சி அ ஏஜ்டு பர்சன் வித் அ நோஸ், ஹியர் நோஸ், இது மாதிரி ஒன்னு பாக்கலாம். ஆர் எல்ஸ் யூ கேன் சி ஒரு குவீன், ஒரு ராணியோடைய உல்டாவா பாத்தீங்கன்னா யூ கேன் சி குவீன் இந்த பிக்சர். ஸோ அப்போ இது உல்டாவா நீங்க பாத்தீங்கன்னா கூட தெரியும், யூ கேன் சி இட்ஸ் அ குவீன். இந்த கண்ணு அந்த பொண்ணோட வாய் அப்படிங்கிற மாதிரி தெரியும், அவளுடைய அவளோட இருக்கக்கூடிய கிரீடம் மாதிரி தெரியும். ஸோ அகெயின் ஒரே பிக்சரை இப்படி பார்க்கும்போது வேற மாதிரியும் அப்படி பார்க்கும்போது வேற மாதிரியும் தெரியறதுங்கிறது தான் விசிபிள் பர்செப்ஷன். பார்க்கும் போது நம்ம எந்த விதத்துலேருந்து பாக்குறோம், எந்த பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பாக்குறோம், எங்கிருந்து பாக்குறோங்கிறது மேட்டர்ஸ். ஸோ அந்த பக்கத்துல இருந்து பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க, திஸ் தே வில் சே இட் அஸ் அ
குயின் இந்த பக்கமே பாக்குறவங்க தே மே சே தட் திஸ் இஸ் an old man சோ அகைன் இட் இஸ் ஆல் आवर पर्सபெக்டிவ் फ्रॉम வேர் வி ஆர் சீயிங் தட் இமேஜ் நெக்ஸ்ட் ஓகே கமிங் டு நம்ம வந்து இந்த வெஸ்டர்ன் எஜுகேஷன் புக்ல எல்லாமே பெர்செப்ஷன் அப்படிங்கிறது தி 5 சென்ஸ் ஆர்கன்ஸ் ஓடியே ரொம்ப முடிச்சிராங்க we are not focusing on the sixth sense organs ana nama tirukural vandu enna inda perception pathi solunga paakalam porulalla vatrai porul endru unarum marulana mana pirappu the misery of birth arises out of the delusion which takes unreal for the real nama paadi neram inda 5 sense organs enna la solludo enna la paakudho adhu dhaan real la nanachi vaazhndirukkom but the real is not the one so reality abingiradhu sixth sense alla koodiyadhu dhaan reality abingiradha indoda meaning நெக்ஸ்ட் ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு வேர் எ சென்ஸ் ஆஃப் ரியல் இஸ் லேக்கிங் தி அதர் 5 சென்ஸ் ஆர் யூஸ்லெஸ் நம்ம உண்மை என்ன ட்ரூத் என்னங்கிறது தெரியாத வரைக்கும் இந்த 5 சென்ஸ்மே யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு திருக்குறள்ல பல நேரங்கள்ல நம்ம நம்ம சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்களை வெறும் ஒரு ஆப்ஜெக்டா பார்க்கறோம் வெறும் ஒரு விஷயமா பாக்குறோம் எது அட்ராக்ட் பண்ணதோ எது கலர்ஃபுல்லா இருக்கோ அதுலயே தான் நம்ம மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட்லயே இருக்கும் நம்மளுடைய சிக்ஸ்த் சென்ஸ் என்ன சொல்லுது வாட் இஸ் ரியாலிட்டி உலகம் மாயையா இதை பத்தி எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதும் இல்ல அதை பத்தி புரிஞ்சுக்கிறதும் இல்ல மோஸ்ட் ஆஃப் த டைம் யூ ஸ்பெண்ட் அவர் டைம் இன் 5 சென்ஸ் ஆர்கன்ஸ் 5 சென்ஸ் ஆர்கன்ஸ்லயே தான் நம்ம ஃபீல் பண்றோம் ஃபார் எக்ஸாம்பிள் யூ ஹட் ஹர்ட் அபவுட் த சாங் ஆஃப் எம்ஜிஆர் ஓடது கண் போன போக்கிலே கால் போகலாமா இந்த சாங் பாத்தீங்கன்னா கூட அதோட மீனிங் என்னன்னா பெர்செப்ஷன் தான் கண் எதெல்லாம் பாக்குதோ அதெல்லாம் ரியல்னு நினைக்குது சோ இதெல்லாம் நம்ம விஷுவலா இப்ப சோசியல் மீடியால ஏதோ கேக்குறோம் யூடியூப்ல ஏதோ விஷயம் வருது அது ரியல்னு நான் நம்புறோம் ஆனா வெதர் இட் இஸ் ரியல் ஆர் நாட் வி டோன்ட் நோ நோபடி இஸ் ட்ரைங் டு அனலைஸ் வெதர் இட் இஸ் ரைட் ஆர் ராங் எப்பொருள் எப்பொருள் யார் யார் வாய் கேட்கணும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு சோ அப்ப வாட் இஸ் த ரியல் எந்த பொருளை நம்ம அப்படியே நம்பிடக்கூடாது நம்ம சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவா இருந்தாலுமே கண்ணால பாக்குறதோ காதால கேட்கறதோ வாயால பேசுறதோ அது ரைட்டா ராங்கா அப்படிங்கறத அனாலிசிஸ் பண்ணிட்டு தென் வி நீட் டு அண்டர்ஸ்டாண்ட் தி ரியாலிட்டி சோ தட் இஸ் வாட் இஸ் ஹி இஸ் ஃபோக்கஸிங் அதுதான் நம்ம திருக்குறள் திருவள்ளுவரும் சொல்றாரு இன்னொன்னு என்னன்னா நம்மளுடைய புக்ஸ் எல்லாமே இது வரைக்கும் வர புக்ஸ் எல்லாமே பெர்செப்ஷனோ எந்த கான்செப்டோ வி ஆர் ரீடிங் இந்த வெஸ்டர்ன் எஜுகேஷன் கான்செப்ட் அதே தப்புன்னு நான் ஃபீல் பண்றேன் இட் இஸ் தட் வி நீட் டு ஃபோக்கஸ் ஆன் இந்தியன் கான்டெக்ஸ்ட்ல என்ன சொல்ல வரும் பிகாஸ் இந்தியால இருக்கும் போது இந்தியன் கான்டெக்ஸ்ட படிக்கிறது தான் ரைட்டு நான் ஃபீல் பண்றேன் சோ இந்தியன் கான்டெக்ஸ்ட் என்ன சொல்ல வருது அதை பத்தி அதுல இல்லாத கருத்துக்களே இல்லைங்க நம்மளுக்கு தெரியும் சோ அப்ப அதையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நம்மளுடைய ஒரு டியூட்டின்னு நினைக்கிறேன் வாட் பகவத்கீதா சேஸ் ஆன் பெர்செப்ஷன் So he say that it's good to think of positive. Positive one like a right to them. But the best positive things comes by changing not the perception how we see, but also the perspective from where we see. So namma oru vishayatha vandu perception-a mattum maathikal right. Ana perception-a maathadha vida perspective-a maathikonga. Perspective na endha edathil endu paakrom. For example, there is a discrepancy with you and your father. Unga appa ku unga ungalku periya sanda. Indha oru vishayathila difference of opinion irukana. I need to put myself in my father's role. Father-a irundha na idu react pannuven appingiradhu. So though it initially it is difficult-a irundha kuda, yen appa appadi react pannaru? Yen appa en mela avlo kochittaru? Appingiradha nama purinjikittonaala avangalodiya perspective-la endha view pannumbodhu I can understand better. Okay, so idhila or example-a kuduthukanga. ஒரு ஸ்கை ஸ்கிரேப்பருக்கு கீழே நிக்கிறவங்க அப்படின்னா ஒரு 30-40 ஸ்டோரி பில்டிங் இருக்கு அந்த பில்டிங் கீழே நான் நிக்கும் போது ஐ பி வெரி ஷார்ட் அதே ஸ்கை ஸ்கிரேப்பர் வந்து அது பெருசுங்கிறது தெரியும் எனக்கு அது கீழே என்ன பண்ணுவேன் நான் ஐயோ நான் எவ்வளவு குள்ளமா இருக்கேன் இவ்வளவு சின்னதா இருக்கேன்னு நான் ஃபீல் பண்ணேன் இதே இந்த நான் ஒரு இஃப் ஐம் கோயிங் டு ஃபிளை ஆன் ஏரோப்ளேன் ஏரோப்ளேன் அந்த ஸ்கை ஸ்கிரேப்பர் பார்க்கும் போது எனக்கு வந்து அது குட்டியா தெரியும் நான் மேல இருக்க மாதிரி தெரியும் சோ அப்ப பெர்ஸ்பெக்டிவ்ங்கிறது Can the participants mute yourself, please? எந்த இடத்துல இருந்து நம்ம அதை பாக்குறோங்கிறதும் மேட்டர்ஸ் சோ தட் இஸ் கோயிங் டு சேஞ்ச் மை பெர்ஸ்பெக்டிவ் எந்த நம்ம எந்த இடத்துல இருக்கோம் ஒரு விஷயத்த புரிதல் அப்படிங்கும் போது அவங்களோட இடத்துலயும் இருந்து நம்ம பார்த்தோம்னா வி கேன் அண்டர்ஸ்டாண்ட் பெட்டர் நம்ம சைட்ல இருந்தே நம்ம நான் ரைட் சொல்லி பிரயோஜனம் இல்ல அவங்க என்ன சொல்ல வராங்க வனிதா சோ நீங்க என்ன ஹோ ஹோஸ்டா மட்டும் மாத்துறீங்களா மேம் இடையில எனக்கு நெட் கனெக்ட் டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு சோ நான் நீங்க ஹோ ஹோஸ்டா மாத்திட்டீங்கனா நான் எல்லாரையும் மியூட் பண்ணிட முடியும் மேம் மேம் கேக்குதுங்களா எஸ் எஸ்
Shall I proceed? In a co-host, I'm matting, ma'am. Just a name. Should I have to do that? Yes, yes, ma'am. Okay. If you are doing it, I have a control to mute everyone. So there won't be any disturbance. Okay. Fine. Sorry. நீங்க வேற யார்கிட்ட சொல்லுங்க. Thank you so much, ma'am. Next is, see, this is called perspective. Kana real easier purinjikudiyadhu. From here, the person says it's 9. From this side, he says that it's 6. So both are right from their perspective. அவங்களோட இடத்துல இருந்து அதை பார்க்கும்போது ரெண்டு பேருமே ரைட் தான். ஆனா ரெண்டு பேர் சொல்றது ரைட்டா ராங்கா நம்ம டிபேட் பண்ணக்கூடாது. ரெண்டு பேரும் அவங்க இடத்துல இருந்து அதை புரிஞ்சுக்கும் போது வாட் இஸ் ஸ்டேஸ் எக்ஸாக்ட்லி ரைட்டா. இன்னொரு எக்ஸாம்பிள் என்னன்னா டிபேட் பார்த்திருப்போம், டிவியில டிபேட் நிறைய பார்த்திருப்போம். ரெண்டு பேரும் ரெண்டு விதமா பேசுவாங்க. இவங்க பேசும்போது வி குட் சீ தட் ஆஹா இவங்க சொல்றதெல்லாம் 100% ரைட்டு கரெக்ட், இவங்க சொல்றது ரைட்டுன்னு சொல்லுவோம். இன்னொரு ஆப்போனன்ட் பேசும்போது பாத்தீங்கன்னா ஓ கரெக்ட் அவங்க சொல்றது ரைட்டா இருக்கு போல இருக்கு அப்படின்னு நினைக்கும். அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல வாட் இஸ் ஏ They say that is right. அவங்களோட இடத்துல நம்ம பார்க்கும்போது தெரியும் அவங்க சொல்றது ரைட்னு தெரியும், புரிஞ்சுக்க முடியும். சோ அப்ப we should not come to a conclusion that இவங்க சொல்றதா ரைட்டு அவங்க சொல்றது ரைட்டு என்னோட இதுல. சோ we need to understand others perspective also. எப்ப வந்து அடுத்தவங்க சொல்லும் போது அவங்க எந்த எண்ணத்துல சொல்றாங்க கூடிய அளவை நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அப்ப நம்ம பாதி நம்மளை சுத்தி ப்ராப்ளமே வராம போயிடும். we can understand people better. ஏன் அவங்க அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க, ஏன் அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணாங்க, ஒரு ஜிம்மா கோமா ரியாக்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க இடத்துல இருந்து புரிஞ்சு அதை எடுத்து பார்த்தாதான் புரியும் அவங்க ஏன் அப்படி கோமா நடந்துகிட்டாங்க. சோ வி கேன் அண்டர்ஸ்டாண்ட் பீப்புள் பெட்டர் ஒன்ஸ் வி அண்டர்ஸ்டாண்ட் த பெர்ஸ்பெக்டிவ். சோ வாட் வேதா சேஸ் ஆன் பெர்செப்ஷன், வேதிக் சிஸ்டம் என்ன சொல்லுதுன்னா ஹியூமன் நாலேஜை ரைஸ் பண்றது மட்டுமே நோக்கமா இருக்கக்கூடாது. டுடே ஆர் எஜுகேஷன் இஸ் டோட்லி ஃபோக்கஸ்ட் ஆன் இன்ஃபர்மேஷன் நாட் ஆன் பெர்செப்ஷன். வெறும் நம்மளுடைய இன்ஃபர்மேஷன், ஃபார் எக்ஸாம்பிள் வி திங்க் தட் கூகுள் இஸ் குரு, யூ கேன் எனிபடி கேன் ப்ரௌஸ் த கூகுள், தே கேன் கெட் மோர் நம்பர் ஆஃப் இன்ஃபர்மேஷன் ஈஸியா எடுக்க முடியும். நம்மள கூகுளே வந்து கேன் கிவ் அஸ் மோர் இன்புட், ஆனா அது வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது. இன்ஃபர்மேஷன் இஸ் நாட் அவர் டெஸ்டினி. நம்மளுடைய பெர்செப்ஷனை நம்ம பார்க்கக்கூடிய விதத்தை மாத்திக்கிறதுங்கிறது தான் நம்மளோட எஜுகேஷனோட சிஸ்டமா இருக்கணும். ஆல் த ஸ்டடி அண்ட் ட்ரைங் டு அக்யூமுலேட் இன்ஃபர்மேஷன் வில் பிகம் மீனிங்லெஸ் ஆஸ் டெக்னாலஜி ப்ரோக்ரஸஸ். நாளைக்கு டெக்னாலஜி இன்னும் வளர வளர ஈவன் நவுடேஸ் வி குட் சீ தட் மொபைலே நம்ம எல்லா இன்ஃபர்மேஷனும் கேதர் பண்ண முடியுது அப்படின்னு இருக்கும்போது இன்னும் வருங்காலத்தை பாத்தீங்கன்னா நாலேஜ் அக்வைரிங்கோ இல்லாட்டி நான் எனக்கு இவ்வளவு தெரியுங்கிறதுலாம் வந்து மீனிங்லெஸ் ஆயிடும். ஒன்ஸ் இஃப் ஐம் கோயிங் டு அண்டர்ஸ்டாண்ட் வாட் இஸ் பெர்செப்ஷன் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கலன்னா பிகம் மீனிங்லெஸ் அப்படின்னு சொல்லுது வேதாஸ். வாட் இஸ் மோஸ்ட் க்ரூஷியல் ஃபார் எஃபெக்டிவ் அண்ட் சென்சிபிள் ஃபங்க்ஷனிங் ஆஃப் ஹியூமன் பீயிங் இஸ் ஹி ஹேஸ் டு என்ஹான்ஸ் இஸ் பெர்செப்ஷன். நம்மளுடைய பார்க்க நம்மளுடைய புரிதலையும் நம்மளுடைய உணர்வுகளையும் புலன் உணர்வு சொல்லுவாங்களா அதையும் வந்து வி நீட் டு என்ஹான்ஸ், நல்லா இன்னும் கொஞ்சம் மேன்மைப்படுத்திக்கணும். இல்லாட்டி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒரு இன்ஃபர்மேஷனாகவும் ஒரு டேட்டாவோ டேட்டா சென்ட்ரிக்கா ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஈவன் நவுடேஸ் வி ஃபீல் தட் ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷன்ல இருக்கோம், நம்ம டேட்டா டேட்டான்னு இந்த டேட்டா பிக் டேட்டாலாம் பத்தி பேசியிருந்தோம், டேட்டா சயின்ஸ் பத்தி பேசணும், டேட்டா டெக்னாலஜி பத்தி பேசணும், இதெல்லாம் நம்ம இன்னைக்கு லைஃப்ல பாத்துட்டே இருக்கோம். ஆனா இன்னைக்கு இந்த பேண்டமிக் சுச்சுவேஷன் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 20 இயர்ஸ் பின்னாடியே போயாச்சு. நம்ம இப்போ 20 இயர்ஸ் பின்னாடி அப்படிங்கும் போது நெசசிட்டி பத்தி நம்ம இப்ப எதுவுமே யோசிக்கல. வி ஃபர்காட் அபவுட் மால்ஸ், வி ஃபர்காட் அபவுட் த லக்ஸரி ஐட்டம்ஸ், நம்மளுடைய வீக்கெண்ட் பார்ட்டிஸ், வீக்கெண்ட் அவுட்டிங் இதெல்லாத்தையுமே நம்ம நிறுத்தியாச்சு. ஸோ 20 இயர்ஸ் 25 இயர்ஸ் பின்னாடி போயாச்சு. ஸோ வி ஃபர்காட் அபவுட் ஸ்விக்கிஸ், ஆன்லைன் ஆர்டர் பண்றது பத்தியும், ஓலா ஊபர் இதெல்லாம் வந்து அத்தனை விஷயத்தையும் விட்டுட்டு நம்ம 25 இயர்ஸ் பின்னாடி போயிட்டு வி ஆர் ஸ்டார்டட் கிரேவிங் ஃபார் கனெக்ஷன். யாரையா பார்க்க மாட்டோமா, யாரையா பேச மாட்டோமா, தோ தே வியர் வியர் வித் ஃபுட் இருக்கு, மூணு வேலை சாப்பாடு இருக்கு, நம்மளுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாம இருந்தா கூட வி ஆர் எக்ஸ்பெக்டிங் சம்படி டு டாக் பிகாஸ் வி ஆஸ் வி ஆர் ஆல் சோஷியல் அனிமல்ஸ், வி நீட் சம்படி டு இன்டராக்ட். நம்ம பேசணும் எல்லாரோடையும் அந்த லீவ்ல, தட் இஸ் நம்ம இப்போ இதுல இருந்தா கூட லாக்டவுன்ல இருந்தா கூட யாரையா பார்க்க மாட்டோமா, யாரையா பேச மாட்டோமா அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு வந்தாச்சு. பிகாஸ் வி ஆர் ஆல் வி நீட் சம்படி டு டாக், ஸோ லெட்ஸ் கனெக்ட், லெட்ஸ் டாக் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் நம்மளுடைய கருத்துக்களை சொல்றதுக்கும் நம்மளுடைய நாலேஜை ஷேர் பண்றதுக்கான பெஸ்ட் பிளாட்ஃபார்மும் நினைக்கிறேன். அண்ட் இந்த இந்த ஷேரிங்கிறது வந்து ஷேரிங்கோ இந்த கனெக்ஷனோ என்னைக்குமே நம்மளை விட்டு போகாத ஒரு விஷயம்.
Facebook அப்படிங்கிறது இருக்கலாம் which is not just virtual friendship. Real friendship அப்படிங்கிறது அவங்கள பார்த்து நேரா பேசுறதுனால வரக்கூடியது. ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே பெர்செப்ஷன் டெவலப் ஆயிருக்குன்னு இருக்கும். இத்தனால இந்த உலகத்தை வேற மாதிரி பார்த்தோம், இப்போ இது வேற மாதிரி பார்க்கும். இத்தனால நெய்பர்ஸ் வேற மாதிரி பார்த்தோம், இப்போ வேற மாதிரி பார்க்கும். ஸோ வை ஷுட் நாட் பி கனெக்ட் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுடைய நம்ம டைம் எப்படிலாம் ஸ்பெண்ட் பண்ணலாங்கிற பெர்செப்ஷனே இப்போ கம்ப்ளீட்டா மாறி போச்சு. இதனால நம்மளுடைய மணி அப்படிங்கறத மணி சென்ட்ரிக்கா இருந்தோம் நம்ம, இப்ப வந்து ஹெல்த் சென்ட்ரிக்கா மாறிட்டோம். அப்படின்னா நம்ம பெர்செப்ஷன் மாறி இருக்குன்னு அர்த்தம். இந்த பெர்செப்ஷன் மாறதுக்கு இவ்வளவு பெரிய சிச்சுவேஷன் தேவையில்லை. நம்ம லைஃப் ஒழுங்கா புரிஞ்சு நம்மளை சுத்தி இருக்கவங்க ஒழுங்கா புரிஞ்சல் இருந்தாலே 80% ஆஃப் அவர் லைஃப் வில் பி ஹாப்பி. அண்ட் வி திங்க் திஸ் ஹாப்பினஸோ சந்தோஷமோ வெளியில இருந்து வருது. இந்த சென்சரி ஆர்கன்ஸ் ஒரு சினிமா பார்த்தா ஹாப்பினஸ்னோ ஹாப்பினஸ் இஸ் நாட் எக்ஸ்டென்ட் வெளியில இருந்து வரக்கூடிய எதுவுமே ஹாப்பினஸ் நாட் ஹாப்பி. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ரொம்ப ஒரு பெரிய துக்கத்துல இருக்கீங்க, சோகத்துல இருக்கீங்க, அந்த சமயத்துல போய் நீங்க காமெடி பிலிம் பார்த்தா கூட யூ கேன் நாட் என்ஜாய் தட் காமெடி. ஆனா அதுவே நீங்க உள்ள ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க, ஒரு சீரியஸான பிலிம் கூட உங்களுக்கு ஒரு காமெடியா தெரியும். ஸோ அப்ப நீங்க எப்படி அதை பாக்குறீங்க, எந்த உள்ள உங்களுடைய மனசுக்குள்ள என்ன இருக்குங்கிறது தான் மேட்டர்ஸ். அதை எப்படி பர்சீவ் பண்றீங்கன்னா மேட்டர்ஸ். அதை வச்சுதான் நீங்க காமெடியா இல்ல இதுவான் டிசைட் பண்ண முடியும் உங்க லைஃப்ல. லைஃப்ல வந்து நீங்க மனசுக்குள்ள அவ்வளவு சோகத்தை வச்சுட்டு என்ன ஹாப்பி ஒரு காமெடியான படம் பார்த்தாலுமே உங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுக்க முடியாது. ஸோ ஹாப்பினஸ் இஸ் நாட் எக்ஸ்டர்னல், இட் இஸ் இன்டர்னல் விச் இஸ் பிகாஸ் ஆஃப் யுவர் பர்செப்ஷன். உங்களுடைய மனோ உங்களுடைய பார்வையும் இந்த உலகத்தை நீங்க பார்க்கக்கூடிய விஷயத்தையும் மாத்திக்காத வரைக்கும் இந்த உலகம் ஒண்ணுமே உங்களுக்கு வந்து உலகம் போர்டமா தான் இருக்கும், உலகம் மொனோட்டனஸா தான் இருக்கும், வேலைங்கிறது பெரிய பாரமா தான் இருக்கும், வாழ்க்கையே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஸோ ஐ நீட் டு சேஞ்ச் மை பெர்ஸ்பெக்டிவ், என்னுடைய பார்வையை நான் மாத்தினால வழிய இந்த உலகம் மாறப்போகுது. உலகம் மாறாது, பட் என்னுடைய பார்வை டுவர்ட்ஸ் த உலகம் ஷுட் சேஞ்ச், ஆர் எல்ஸ் எனக்கு கஷ்டம் தான் நிறைய இருக்கும். நான் தான் உலகத்திலேயே ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற பிரச்சனையும் எனக்கு இருந்துட்டே இருக்கும். ஐ யூஸ் டு கிரம்பிள், ஐ யூஸ் டு லேமெண்ட், புலம்பிட்டே இருக்கிறது எனக்கு மட்டும் கடவுள் ஏன் இந்த பிரச்சனையை கொடுத்தாரு, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டங்கள்லாம். நம்ம புலம்பாம இருக்கணும்னா என்னுடைய உலகத்தை நோக்கி என்னோட பார்வையை நான் மாத்திக்கணும், அதோடைய புரிதலையும் நான் முதல்ல ஒழுங்கா புரிஞ்சுக்கணும் என்ன சுத்தி இருக்கவங்கள. நெக்ஸ்ட், வாட் சுவாமி விவேகானந்தாஸ் வியூஸ் ஆன் பர்செப்ஷன். He says that the wisdom to get to wisdom, then you will get shama and dama அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் சொல்லும் போது சூப்பரா அவன் சொல்லிட்டாரு, ஆர்கன்ஸ் ஆர் மியர் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். ஆர்கன்ங்கிறது கண்ணோ மூக்கோ வாயோ இதெல்லாம் என்னது, ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். ஆப்வியஸா இதெல்லாம் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான். அன்லஸ் மைண்ட் இட் செல்ஃப் அட்டாச்ச்டு தோஸ் தீஸ் டூ நோ விஷன் டேக்ஸ் பிளேஸ். இப்ப கண்ணு இருக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய சமயங்களில் நடக்கும், ஏ நீ எங்க பாக்குற, நம்ம முன்னாடியே ஒருத்தங்க நிற்பாங்க நம்ம கவனிக்க மாட்டோம். நம்ம ஏன்னா ஏன் அந்த இடத்துல நம்மளால பாக்குறது இல்லையா, அப்ப நம்ம பாக்குறோம் அவங்கள, ஆனா நம்ம வந்து என்ன சொல்றோம், கை எப்படி ஆட்டினா கூட அவங்களுக்கு புரியாது, ஏன்னா அவங்களோட மைண்ட் அவங்க கண்ணுல இல்ல. சோ கண்ணு அப்படிங்கிறது வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், மூக்குங்கிறது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அந்த மாதிரிதான் நம்மளுடைய எல்லா சென்சரி ஆர்கன்ஸ், அந்த சென்சரி ஆர்கன்ஸ் மைண்டோட சேரும் போது மட்டும்தான் அப்ப என்ன ஆகுது, நம்ம ரியாக்ட் பண்றோம், இன்டர்பிரேட் பண்றோம், புரிஞ்சுக்கிறோம் ஒரு விஷயத்த. சோ பாதி நேரங்கள் நம்ம தூங்கிட்டு இருப்போம்னு வச்சுக்கோங்க, பக்கத்துல பெரிய இடி விழுந்தா கூட நம்மளுக்கு காலில கேட்காது, ஆனா சின்ன சத்தம் கேட்டா கூட நம்மளால அவ்வளவு சின்ன ரியாக்ட் பண்ணக்கூடிய நம்ம நைட் தூங்கும் போதோ இல்ல நல்ல ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும் போதோ பெரிய சத்தம் கேட்டா கூட நம்ம எழுந்துக்கிறது இல்ல. ஏன் அப்படின்னா நம்ம அந்த இன்ஸ்ட்ருமெண்டோட மைண்ட் கனெக்ட் ஆகல அப்படின்றதுதான் அவரோட வியூ. தி மீன் கீப்பிங் ஆஃப் த ஆர்கன்ஸ் இன் தேர் ஓன் சென்டர் வித்வுட் அலவிங் தெம் டு ஸ்ட்ரே அவுட். என்ன பண்ணுங்க, உங்களுடைய ஆர்கன்ஸ் என்ன பண்ணாதீங்க, அலைவிடாதீங்கன்னு சொல்றாரு. அதாவது கண் போன போக்கிலே காலு கை இப்படி இஷ்டத்துக்கு உங்களுடைய எல்லா ஆர்கன்ஸும் அது இஷ்டத்துக்கு தே ஷுட் நாட் கெட் அட்ராக்டட். காதுல என்னெல்லாம் எல்லாமே கேட்கறது நம்ம இஷ்டத்துக்கு இருக்கிறது, நம்மளுடைய என்ன சொல்றது, வி ஆர் நாட் கண்ட்ரோல் பை அவர் மைண்ட். புலன உணர்வுகளால மட்டுமே வி ஆர் ஜஸ்ட் என்ஜாய் பண்ணிட்டே இருக்கிறது, நல்லா சாப்பிடுறது, சாப்பிட்றதுதான் லைஃப் நினைக்கிறது, ஃபுட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே நாம நேம் போட்டுக்கிறது. ஸோ வி ஆர் கெட்டிங் ஸ்ட்ரேட் அவுட் பை த எக்ஸ்டர்னல் திங்ஸ். நம்ம வெளிப்புற விஷயங்களை வச்சே நம்ம வந்து என்ன பண்றோம், நம்மளை இழுத்துட்டே போயிட்டே இருக்கும். கண் பாக்குறதெல்லாம் ஓ சூப்பர், இதெல்லாம் கலர்ஃபுல்லா இருக்கவா, திஸ் இஸ் லைஃப். அப்போ ரியாலிட்டியிலேருந்து நம்ம எங்கேயோ வந்துட்டோம். அப்போ தட் இஸ் வாட் ஈ சேஸ், இன் ஈச் ஆக்ட் ஆஃப் பர்செப்ஷன் த்ரீ திங்ஸ் ஆர் நெசரி. ஃபர்ஸ்ட் த எக்ஸ்டர்னல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், தென் த இன்டர்னல் ஆர்கன்ஸ், லாஸ்ட்லி த மைண்ட். ஸோ எக்ஸ்டர்னல் இன்ஸ்ட்ருமெண்ட்னா வெளியில நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பொருள், இன்டர்னல் ஆர்கன்ஸ்ங்கிறது நம்மளுடைய எல்லா ஆர்கன்ஸும், அப்புறம் நம்மளோட மைண்ட். இஃப் எனி ஒன் ஆஃப் தம் இஸ் ஆப்சென்ட், ஏதாவது ஒன்று சரியில்லைனா கூட தெர் பி நோ பர்செப்ஷன். இதுல நம்மளுடைய இன்ஸ்ட்ருமெண்ட், இப்ப கண்ணே இல்லாதவங்களுக்கு அப்ப பெர்செப்ஷனே நடக்காதுன்னா கண்ணே இல்லாதவங்களோட பெர்செப்ஷன் வேற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸ்டர்னல் இன்ஸ்ட்ருமெண்ட்ங்கிறது ஏதோ ஒரு பொருளை பார்த்தாதான் உனக்கு பெர்செப்ஷனே வரும். கண் மூடி ஏன் அந்த காலெல்லாம் தவம் பண்ணாங்க அப்படின்னா, ஒன்ஸ் வி ஆர் ஓப்பனிங் அவர் ஐஸ் அப்படின்னா நம்மளுடைய மைண்ட் கெட்ஸ் டைவர்டட், வெளியில இருக்கிற விஷயங்களே இட்ஸ் இட் இஸ் பல என்ன விஷயங்களை நம்ம பாக்குறோமோ அதுதான் நம்மளுடைய இதுவா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள்,
ஒரு விஷயம் இருக்குன்னு நீங்க சின்ன வயசுல கூட ஒரு காமெடி ஸ்டோரி கூட கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு மேம் வந்து கிளாஸ் எடுத்துட்டே இருப்பாங்க, நான் சொல்றது புரிஞ்சுதா புரிஞ்சுதா நுழைஞ்சுதா அப்படின்னு கேட்கும்போது அந்த பையன் வந்து ஒரு பள்ளியை பாத்துட்டு இருக்கோம், அது உள்ள நுழைஞ்சுதா நம்ம பாத்துட்டு இருக்கோம். சோ இவங்க கேட்கறது இவங்க சொல்ற லெசன் வந்து உள்ள நுழைஞ்சுதா பிரெயின் குள்ள நுழைஞ்சுதான்னு கேட்கும்போது அவன் சொல்லுவான் இல்ல இன்னும் நுழையல மேடம் இன்னும் நுழையல மேடம் சொல்லிட்டு இருக்கோம். சோ வாட் வி சீஸ் டிஃபரெண்ட், வாட் த பர்சன் அதர் பர்சன் சீஸ் இஸ் டிஃபரெண்ட். So next is, he says that if any one of them is absent, there will be no perception. Thus, the mind acts through two agencies. One is external, other is internal. I see things, my mind goes out, becomes externalized. Eppala na paakkareno, ya mind avladha. Adu veli vishayangaliye apdiye poga aarambichu, thiriya aarambichu the mind. Na close, kanna close panni na, enoda ullnokku na paakkumbodhu mattumdhaan. இந்த உலகம்னா என்ன அப்படிங்கறதும் இந்த பெர்செப்ஷனை பத்தி இன்னும் பெட்டரா நான் இந்த உலகத்தை பத்தி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியணும்னா ஐ நீட் டு ஃபோக்கஸ் இன் சைட் நாட் அவுட் சைட். ஏதோ ஒரு சாங், ஃபார் எக்ஸாம்பிள் யூ ஆர் ஸ்டடிங் ஃபார் யர் எக்ஸாம்ஸ், இது நிறைய நடக்கும். எக்ஸாம் படிக்கணும்னு நம்ம நினைக்கும் போது தான் ஏதோ ஒரு சாங் கேட்கும், கிரிக்கெட் மேட்ச் ஓடும், அது நல்லா கேட்கும். நம்ம படிப்போம், நம்ம சொல்றதோ சுத்தமா காதுல கேட்காது. அந்த சமயத்துல பயங்கர டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும், பிகாஸ் மைண்ட் இஸ் நாட் ஃபோக்கஸ் டுவர்ட்ஸ் சப்ஜெக்ட் பட் இட் இஸ் ஃபோக்கசிங் ஆன் டுவர்ட்ஸ் சம்திங் எல்ஸ் விச் இஸ் அவுட் சைட். ஸோ அப்போ நம்மளுடைய மைண்ட் எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸ்டர்னலைஸ் ஆகுதோ நம்மளால மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்மளுடைய சிக்ஸ்த் சென்ஸ் நம்ம சொல்றது என்ன சொல்றோம்னா காமன் சென்ஸ் மைண்ட், அந்த மைண்டை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்த நம்மளுடைய பெர்ஸ்பெக்டிவ் மாற ஆரம்பிக்கும். இந்த உலகத்துடைய புரிதல் விஷயங்களை நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போகுது அப்படின்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை நான் அட்வர்டைஸ்மெண்டா பாக்குறேன், ஃபார் எக்ஸாம்பிள் போத்தி சாடி வீட்லயே வீடு தேடி உங்களுக்கு கொண்டு வரும் அப்படிங்கும் போது இப்ப அந்த அட்வர்டைஸ்மெண்ட் போகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் ஒரு நார்மல் பர்சன் அப்படின்னு என்ன செய்வேன், ஐ வில் கெட் அட்ராக்டட் டுவர்ட்ஸ் இட். ஆஹா, ஒரு ட்ரெஸ் வந்து ஆன்லைன் ஆர்டர் பண்றேன், எனக்கு எனக்கு நோக்கி ஒரு ட்ரெஸ் வரப்போகுது, தட் இஸ் மை பிளஸ் அப்படின்னு அப்படி நான் போயிட்டு ஆர்டர் பண்ண போறேன். வீட்டுல இருந்து எனக்கு அந்த பொருளை நான் வாங்க போறேன்னு நினைப்பேன். ஆனா இஃப் ஐ மை மைண்ட் சேஸ் தட் வெதர் இட் இஸ் ரெக்வயர்ட், மைண்ட் மே சே தட் என்னோட ரேஷனல் திங்கிங் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். இது தேவையா தேவையில்லையா, இப்போ இந்த சிச்சுவேஷன்ல இஸ் இட் எமர்ஜென்சியா நெசசிட்டியா இப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கும் போதே என்னோட பெர்ஸ்பெக்டிவ் டுவர்ட்ஸ் தட் திங் வில் டிஃபர். ஓ, இது நான் ஜஸ்ட் அண்ட் அட்வர்டைஸ்மெண்ட், அவங்க அவங்களோட சேல்ஸை பூஸ்ட் பண்றதுக்காக இதை பண்றாங்க. ஐ ஷுட் நாட் கெட் எக்ஸ்டர்னலைஸ்ட், நான் இந்த வெளி விஷயங்களை வச்சே என்னோட மைண்ட் டைவெர்ட் ஆகக்கூடாதுங்கிறத நான் புரிஞ்சுட்டேன்னா ஆட்டோமேட்டிக்கலா என்னோட சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்களை என்னுடைய என்னோட பார்க்கக்கூடிய என்னுடைய வியூவே டிஃபரெண்ட் ஆயிடும், பரிமாறமே வேற மாதிரி ஆயிடும். அந்த ஆங்கிள் ஆஃப் சீயிங் த திங் வில் பி கம்ப்ளீட்லி டிஃபரெண்ட். என்னைக்கு இந்த பெர்ஸ்பெக்டிவ் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களோ அப்ப இந்த உலகத்தையும் இந்த வாழ்க்கையும் நான் இன்னும் அழகா இன்னும் வித்தியாசமா பார்ப்பேன். இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன சொன்னாங்க, ட்ரெயின்ல போயிட்டே இருக்கும், ட்ரெயின்ல பாத்தீங்கன்னா எல்லாரும் தேல் பி டிராவலிங், சோ மெனி ஆஃப் அஸ் என்ஜாய் த டிராவல் வெரி ஃபியூ. நிறைய பேர் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ரைட் ஹேண்ட் சைட்ல ஒரு பியூட்டிஃபுல் நேச்சுரல் திங்ஸ் இஸ் தேர், சீனரி இஸ் தேர், அங்கே ஒரு மவுண்டைன் பார்க்க முடியுது, அதை என்ஜாய் பண்ணிட்டே வருவாங்க. இன்னொருத்தங்க டைமை பார்த்துட்டே இருப்பாங்க, எப்போ இறங்கணும் எப்போ இறங்கணும், அடுத்தவங்க எதையுமே பார்க்க மாட்டாங்க. தான் சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை கூட நம்ம நிறைய விஷயங்களை பார்க்காம விட்டுறோம், பிகாஸ் நம்ம பர்செப்ஷன் என்ன இருக்கு, எங்கே போகணுமோ அங்கே போறதை மட்டும்தான் நோக்கி இருக்கு. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அனுபவிக்கிறதும் விட்டுறோம். இன்னொரு சில பேர் பார்த்துருக்கேன் ட்ரெயின்ல, தே யூஸ் டு கேரி த லக்கேஜ் வித் தம், லக்கேஜையும் கையிலேயே வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க டிராவல் முழுக்கவே அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். டிராவல் மாதிரி தான் நம்ம லைஃப், எங்கேயோ ஸ்டார்ட் ஆக போது எங்கேயோ எண்ட் ஆக போது, அந்த டிராவல் என்ஜாய் பண்றோமா லைஃப் அப்படிங்கறதும் அதுவும் தெரியாது. பிகாஸ் வி யூஸ் டு கேரி த பர்டன்ஸ் வித் அஸ், எல்லா பர்டனும் நம்ம தூக்கி வச்சுட்டு ஐயோ லைஃப் முழுக்க பாரமா இருக்கே பாரமா இருக்கே. அதான் ட்ரெயின் தான் நம்மளே லிஃப்ட் பண்ணிட்டு போகும்போது நம்ம லக்கேஜும் சேர்த்து அதே லிஃப்ட் பண்ணிட்டு போகாதா, அந்த அறிவு நம்மளுக்கு இருக்காது. நம்ம தான் அது தூக்கிக்கணும், யாரா எடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம், நம்மளை சுத்தி ஒரு விஷயம் பயம், அதனால என்ன செய்வோம், அதையும் நம்ம கஷ்டப்பட்டு தூக்கிட்டு எல்லா டிராவல் முழுக்க கஷ்டப்பட்டேன், என் வாழ்க்கை முழுக்க கஷ்டப்பட்டேன், நம்மளே இந்த வாழ்க்கையை ரொம்ப ஹெவியா பர்டனா ஃபீல் பண்றோம். இன்ஸ்டெட் என்ன பண்ணும், அதை இறக்கி வச்சாலும் ஐம் கோயிங் டு என்ஜாய் த ஜேர்னி யூட் ஹவ் சீன். ஆனா நம்ம இவ்வளவு பேசுறோம், நம்ம படிச்சு நம்ம ஒரு டாக்டரேட் முடிக்கிறோம், நம்ம அதுக்கப்புறம் இந்த பிலாசபியை சொல்றோம், நம்ம சாதாரண கூட எடுத்து வருவாங்க ஒரு அம்மா, அந்தமா அந்த ஃபுட கூட பயங்கர வெயிட்டா இருக்கும், அதை அழகா எடுத்து வச்சுட்டு அதுலயே படுத்து தூங்கி வந்து பத்த அந்த என்ட்ரன்ஸ்லயே, அவங்களுடைய புரிதல் கூட நம்மளுக்கு சமயத்துல இருக்காது. சோ தே என்ஜாய் த ஜேர்னி கம்ப்ளீட்லி, தே வில் என்ஜாய், அவங்களுடைய ஒர்க்கும் அதுலயே பண்ணுவாங்க, அவங்க குழந்தைய பாத்துப்பாங்க, அது குழந்தைக்கு எல்லாம் எல்லாத்தையும் பண்ணி விடுவாங்க அந்த ட்ரெயின் ஜேர்னிலே. சோ ஷீ கேன் அண்டர்ஸ்டாண்ட் த லைஃப் பெட்டர் தேன் அஸ் அப்படிங்கறது கூட சமயத்துல தோணும். சோ ஹவ் வி வியூ திங்ஸ், நம்மள சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்களை ஒவ்வொரு மினிட்டுமே நம்ம பிரசன்ட்னு ஏன் இந்த வாழ்க்கையை சொல்றோம்னா, இட் இஸ் கிவன் பை த காட். Future, we don't know. Tomorrow, what is going to happen? We don't know. Yesterday, what happened? That's why we don't have to worry about it. It is over. So, we should not worry about that. So, this present is a present. So, let me enjoy every minute of life. We don't know tomorrow what is going to happen. Corona, we don't know. So, we don't know.
எவ்ரி இயர் இந்த மெக்னாண்ட் இப்படி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னும் பிரச்சனைகளை நிறைய தான் வந்துட்டு இருக்கு, இன்னும் வரதான் போகுதுங்கிறத ரியாலிட்டி. அப்போ அதுக்கு நம்மள நாமே முதல்ல வி நீட் டு அண்டர்ஸ்டாண்ட் வாட் இஸ் இஸ் லைஃப், வாட் இஸ் த பர்பஸ் ஆஃப் லைஃப், நான் எதுக்காக இருந்தோம், ஏதோ ஒரு வி நீட் டு கிவ் சம்திங் ஃபார் த சொசைட்டி அப்படின்னு நம்ம வியூவையும் நம்ம உலகத்துடைய பார்வையும் நம்மளுடைய ப்ராடர் ஆக்கிட்டே போகணும். என் லைஃப் வந்து நானு என் குழந்தை என்னோட ஃபேமிலி அப்படிங்கிறது இல்லாம ஐ நீட் பி ப்ராடர் இன் மை வியூ அப்படின்னு பார்க்கும்போது என்டையர் வேர்ல்டுமே என்னோடது அப்படிங்கிற ஒரு வியூ வந்துச்சுன்னா அண்ட் ஐ வில் நாட் லேமண்ட் அபவுட் எனி திங், ஐ வில் நாட் கிரம்பிள் அபவுட் எனி திங், எதை பத்தியுமே நான் புலம்பவே மாட்டேன். ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட், ஐ வில் ஸ்டார்ட் லவ்விங் திஸ் லைஃப், ஐ வில் ஸ்டார்ட் லவ்விங் என்டையர் வேர்ல்டு, எல்லாரையுமே என்னோட ஒருத்தங்களாவே நான் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ பர்செப்ஷன் அண்ட் பர்ஸ்பெக்டிவ் கேன் சேஞ்ச் யுவர் வியூ டுவர்ட்ஸ் என்டையர் லைஃப். Stories on perception. First, ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட் ஒரு ஸ்டோரி சொல்றேன். The teacher was asking a student, for example, she is teaching that one apple, she is a maths teacher. One apple, one more apple, and one more apple. So how many apple it makes? ஒரு ஆப்பிள் இன்னொரு ஆப்பிள் ஒன் மோர் ஆப்பிள் எவ்வளோ அப்படின்னு கேட்கறாங்க. அந்த பையன் சொல்றான் இட்ஸ் ஃபோர், இன்ஸ்டன்டா இஸ் டெல்லிங் ஃபோர். ஸோ அகெயின் ஷீ இஸ் ரிப்பீட்டிங், ஒழுங்காக புரிஞ்சிக்கல போல இருக்கேன் சொல்லிட்டு, ஒன் ஆப்பிள் ஒன் மோர் அண்ட் ஒன் மோர் ஹவு இட் மேக் ஹவு மச் இட் மேக்ஸ் அப்படிங்கும் போது ஷீ இஸ் டெல்லிங் தட் மேம் ஃபோர் மேம். அப்போ அவங்க மேம் கொஞ்சம் இரிட்டேட் ஆச்சு, பட் ஸ்டில் ஷீ இஸ் அ டீச்சர். ஸோ அவங்க ஐ திங்க் திஸ் பாய் டசன்ட் லைக் ஆப்பிள், ஆப்பிள் பிடிக்கல போல இருக்கு, ஆனால் ஆப்பிளுக்கு பதிலாக ஸ்ட்ராபெரின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷீ சேஸ் தட் ஒன் ஸ்ட்ராபெரி ஒன் மோர் அண்ட் ஒன் மோர் ஸ்ட்ராபெரி அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவன் சொல்றான் த்ரீ, ஓ வெரி குட் பரவாயில்ல கரெக்டா சொல்லிட்டானே. இப்ப திருப்பியும் ஷீ இஸ் ஆஸ்கிங் த சேம் க்வெஸ்சன், அப்போ அதே மாதிரி அந்த லாஜிக்கும் அவன் கரெக்டா சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஆப்பிள் ஒன் ஆப்பிள் ஒன் மோர் ஆப்பிள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அகைன் ஹீ சேஸ் ஃபோர், ஏன்பா ஃபோர் சொல்றேன், ஏன் இதை மட்டும் தப்பா சொல்றாங்க போது அவன் சொல்றான் எங்கிட்ட என் பேக்ல ஆல்ரெடி ஹேவிங் அன் ஆப்பிள், எங்கிட்ட ஆல்ரெடி ஒரு ஆப்பிள் இருக்கு, ஸோ டுகெதர் எங்கிட்ட ஃபோர் இருக்கு அப்படின்னு சொல்றான். அப்போ அவன் சொன்னது வந்து ஹீ இஸ் நாட் ராங், த டீச்சர் தாட் ஹீ இஸ் ராங். ஸோ அப்போ எந்த விஷயம் அவங்க சொல்றதை வந்து என்ன பண்ணும், அவங்களோட ஆங்கிள் இருந்து பார்க்கணும். தெர் மே பி அன் ஆங்கிள் தட் வாட் வி மே நாட் ஹவ் அண்டர்ஸ்டுட் அட் ஆல், அவங்களுடைய சைட்லேருந்து அது ரைட்டா இருக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம சொல்றதே ரைட்டு, நான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால், ஐ எம் ஆல்வேஸ் ரைட்டு நினைக்கிறத விட அவங்க எந்த ஆங்கிள் சொல்றாங்க அப்படிங்கிறத ஒரு ஸ்பேஸ், அடுத்தவங்களுக்கான ஸ்பேஸ். மோஸ்ட் ஆஃப் த ஹஸ்பண்ட் வைஃப் ரிலேஷன்ஷிப் வந்து பிரச்சனையில வரக்கூடிய ரீசனே என்னன்னா, நான் என்னோட வியூ பாயிண்ட்ல ஐ வில் பி வெரி ஃபர்ம், நான் யாருக்காவும் இதை மாத்திக்க மாட்டேன். ஸோ அப்ப அடுத்தவங்களுடைய நிலைமையில இருந்து அதை புரிஞ்சு பார்க்கும் போது மட்டும்தான் ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட் வாட் தேர் ட்ரைங் டு சே. அதுக்கான ஸ்பேஸ் இருக்கும் போதுதான், இப்போ ஒரு சன் இருக்கான், சன் ரொம்ப கத்துறான் இல்ல வயலண்டா பிஹேவ் பண்றான்னா அவன் ஏன் அதை பண்றாங்கிறது கூடிய புரிதல் நம்மளுக்கு இருக்கணும் முதல்ல. ஸோ வை வாட் இஸ் ஹிஸ் பெர்ஸ்பெக்டிவ், ஏன் இதை அட்டம் பண்ண மாட்டேங்கிறான், ஏன் இதுக்கு நோ சொல்றான். ஸோ வி நீட் டு அண்டர்ஸ்டாண்ட், நம்ம புரிஞ்சிக்காம நம்மளுடைய எண்ணங்களை அவங்க மேல திணிக்கும் போதுதான் ரிலேஷன்ஷிப்ல மேஜரா நிறைய ப்ராப்ளம் வரதுக்கான ரீசனாகவும் இருக்கு. So we need to learn to appreciate and understand different perspectives. So appa nariya vishayangala nam sutti vishayangala paaratavum kattukku, adutthavangalude perspective madhikka kattukku. Nariya perku appadina for example debate la kuda adutthavangalude vishayangala nam okay appdi solradhu thappu illa, what we think is no I am right. So illa enna na right nu nenikka thappu illa, adutthavangala thappu nenikkum bodhu dhaan there is a problem. So appa adutthavangalum avangalude vishayathula avangalude view point la they may be right. Most do you have time, what is actually do you have time? ஹலோ வனிதா மேம், ஹலோ மேம், சாரி மேம் நான் மியூட்ல பேசிட்டு இருந்துட்டேன். ஓகே ஓகே ஓகே, டைம் இருக்கு. ஓகே, we need to learn to appreciate and understand different perspectives. சோ நம்ம சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கணும், அவங்களுடைய அவங்களையும் அப்ரிஷியேட் பண்றதுக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும். அவங்களுடைய இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டூடெண்ட் ஒன்று சொல்றான், ஸ்டூடெண்ட்டை கேட்பாங்க மோஸ்ட் ஆஃப் த டீச்சர்ஸ் கேள்வி கேட்பாங்க, அவங்க ஆன்சர் பண்ணும்போது நோ யூ ஆர் ராங் அப்படின்னு சொல்லுவாங்க, உடனே எடுத்தோடனே யூ ஆர் ராங் சொல்லுவாங்க. அப்போ அடுத்த ட்ரிப்லேருந்து அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு அவனோட வியூ பாயிண்டை சொல்றதுக்கான ஸ்பேஸ் எங்கே கிடைக்காது. ஸோ அப்போ இன்ஸ்டெட் யூ ஆர் ரைட் டு சம் எக்ஸ்டென்ட், ஓகே அடுத்த ட்ரிப் பெட்டரா சொல்லு, இல்லாட்டி இப்படி என்கரேஜ் பண்ண, யூ ஆர் வெரி குட், அட்லீஸ்ட் ஹி இஸ் ரெடி டு டெல் ஷேர் இஸ் ஒப்பீனியன். அப்போ அவனோட வியூ பாயிண்ட், ஃபார் எக்ஸாம்பிள் முன்னாடி காலத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பறவை இது பறப்போம் நம்ம வானத்தில் பறப்போம்னு சொல்லும் போது காமெடின்னு நினைச்சாங்க. ரைட் பிரதர் சொல்லும் போது ஏரோப்ளேன் ஒன்று கண்டுபிடிக்காத போது காமெடின்னு சொன்னவங்களுக்கு அவங்களோட புரிதல்ங்கும் போது அவனுடைய புரிதல் வந்து எப்படி இருந்தது நம்மளால பறக்க முடியும் அப்படிங்கறத அவன் நினைச்சா அதை சாதிக்க முடிஞ்சது. ஸோ எந்த பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்கோங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்மளுடைய புரிதல் எப்படி இருக்குங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் லாஸ்டா நான் ஒரு சேத்தன் பகத்தோட ஸ்டோரி சொல்லி முடிச்சுக்கிறேன். சேத்தன் பகத், யூ மைட் பி நோயிங் சேத்தன் பகத், அவர் வந்து பெர்செப்ஷனை பத்தி ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்காரு.
என்ன ஸ்டோரினா சிச்சுவேஷன் ஆர் சேம் ஃபார் ஆல் ஃபார் ஆல் எல்லாருக்குமே உலகத்துல வந்து சிச்சுவேஷன் வெரி டிஃப்ரெண்டா ஒன்றும் இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பேண்டமிக் சிச்சுவேஷன் எடுத்தீங்கன்னா கோவிட் 19 அஃபெக்ட் ஆனவங்க இருக்கலாம், இல்லை எல்லாருக்குமே சேம், எல்லாருக்குமே பிரச்சனை ஒரே மாதிரி பிரச்சனை தான். மேபி எக்கனாமிக்கல் சோசியல் டிஸ்டன்சிங் இல்லை சொசைட்டியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ இல்லை ஃபிசிக்கலாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஹெல்த் பிரச்சனையோ எல்லாருக்குமே சேம். ஆனால் எல்லாருமே ஒரே மாதிரி அதை எடுத்துக்கிறோமா, எல்லாருமே அதுக்கு ஒழுங்காக அதுக்கு அதை ஃபேஸ் பண்ணுறோமா, இல்லை அதை ஒரு சேலஞ்சிங்காக எடுத்துக்கிறோமா, இல்லாட்டி டவுன் ஆகிடுறோமா, இல்லாட்டி பயந்துட்டே வாழ்கிறோமா, அது டிபெண்ட்ஸ் அப்பான் தேர் டிபெண்ட்ஸ் அப்பான் அவர் பெர்செப்ஷன் நம்ம எப்படி பார்க்குறோங்கிறது தான். ஒரு நாளை பயந்துட்டே வாழறவங்க இருக்காங்க, ஐயோ வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது, அவங்களுக்கு அது பயம் ஜாஸ்தி இருக்கனால அவங்க லைஃப் முழுக்க அந்த பயமே தான் இருக்க போகுது. இல்ல வந்தா பாத்துக்கலாம் அப்படிங்கும் போது இட்ஸ் அ சேலஞ்ச். ஸோ ஹவ் யூ ஆர் கோயிங் டு சி திஸ் சிச்சுவேஷன் அப்படிங்கிறது மேட்டர்ஸ். இப்போ சேத்தன் பகத் வந்து என்ன சொன்னார்னா, ஒரு ஹி வில் டெல் ஹி ஹஸ் நரேட்டட் சின்ன ஒரு இன்சிடென்ட் நரேட் பண்ணுவாரு. அது என்ன ஆகும்னா, ஃபர்ஸ்ட் ஒரு ஹோட்டல்ல ஒரு காக்ரோச், இந்த நார்மல் தான் காக்ரோச் வந்து ஒரு லேடி மேல போயிட்டு உட்காரு. அப்போ அந்த லேடி மேல உட்காந்தோடனே என்ன பண்றாங்க, ஷீ ஸ்க்ரீமிங், பயங்கரமா சத்தம் போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி ஷீ ஷவுட்டிங். உடனே என்ன ஆகுது, பயத்துல கத்தினோடனே அந்த காக்ரோச் போயிட்டு வேற ஒரு லேடி மேல போயிட்டு உட்காருது. அவ அதுக்கு மேல கத்தி அந்த சேர் மேல ஏறி நின்று கிளாஸ் கீழே இருக்க கையில இருக்கிற எல்லா ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் கீழே போட்டு பெரிய மெஸ் பண்ணிட்டான், மெஸ்ஸியா பண்ணிட்டான் அந்த இடத்த. சேம் காக்ரோச் என்ன ஆகும், ஜென்ரலா கத்தி கித்தி பண்ணும் போதே நம்ம குதிக்கும் போதுலாம் ஆட்டோமேட்டிக்கா காக்ரோச் இன்னொருத்த ஃப்ளை ஆகும். அது போயிட்டு என்ன பண்ணுது, போயிட்டு ஒரு வெயிட்டர் பேரர் மேல போயிட்டு உட்காருது. அந்த பேரர் மேல போயிட்டு உட்காந்தோடனே அந்த வெயிட்டர் என்ன பண்றாரு, இப்படி பாக்குறாரு, அதை பார்த்து அந்த சின்ன பையனா இருக்காங்க அதை பாக்குறான். பார்த்துட்டு அதனுடைய முஸ்டாக் எடுத்துட்டு வெளியே தூக்கி போட்டுறான் அவ்வளவுதான். அப்போ சிச்சுவேஷன் ஆர் சேம், மூணு பேருக்குமே ஒரே சிச்சுவேஷன், காக்ரோச் மேல வந்து உட்கார்ந்ததுதாங்க சிச்சுவேஷன். ஆனா ஒருத்தங்க பயங்கரமா சத்தம் போட்டு கூப்பாடு போட்டு எல்லாரையும் பார்க்க வச்சு எல்லாரையும் பயப்பட வச்சு, இன்னொருத்தங்க எல்லாம் எனக்கு ஹோட்டல்ல இருக்கணும் நினைச்சிட்டாங்க, ஏதோ பாம்பு தான் உள்ள வந்துருச்சு, இல்ல வரக்கூடாது ஏதோ வந்துருச்சு போல இருக்கு, வேறதான ஒரு இன்செக்ட் வந்துருச்சு போல இருக்குன்னு நினைச்சாங்க. அவங்க பட் அவன் என்ன பண்றான், அதே விஷயத்த ரொம்ப காமா ஹேண்டில் பண்ணி அந்த சிச்சுவேஷனை இஸ் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட் பெட்டர். இதை தூக்கி வெளில போட்டோம் அதோடய அது முடிஞ்சிச்சு. இதே மாதிரிதான் நம்ம லைஃப்ல நடக்கக்கூடிய பல சிச்சுவேஷன்ல நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய புரிதல் இல்லாதனால பயங்கரமா கத்தி அது என்னமோ எனக்கே வந்த மாதிரி ஒரு பிரச்சனை இந்த சால்வ் பண்ண மாதிரி வந்த மாதிரியும் இந்த உலகத்தையே என்ன பார்க்க வைக்கிற மாதிரியும் வி கிரியேட் ஆல் தோஸ் திங்ஸ். அதெல்லாம் நம்மளுடைய பெர்செப்ஷன் தான் டிசைட் பண்ணுது. ஸோ நம்ம ஹாப்பியா லைஃப்ல வாழணும்னு நினைச்சோம்னா, என்டையர் லைஃப் ஹாப்பியா இருக்கணும்னு நினைச்சோம்னா, நம்மளுடைய பெர்ஸ்பெக்டிவா மாறணும், எங்கிருந்து பாக்குறோம் அப்படிங்கறத பாக்கணும், அடுத்தவங்களுடைய நிலைமையிலையும் புரிஞ்சு பாக்குறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பெர்ஸ்பெக்டிவ்க்கு பெர்செப்ஷனையும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, பிளஸ் உங்க பெர்ஸ்பெக்டிவையும் மாத்திக்கோங்க. தட் இஸ் உங்களுடைய புரிதல், உங்களுடைய எந்த உங்களுடைய பரிமாணம், உங்களுடைய நோக்குதல், இது எல்லாத்தையுமே மாற்றும் போது ஆட்டோமேட்டிக்கா மை லைஃப் இஸ் ஃபுல் ஆஃப் ஹாப்பினஸ். எத்தனை பேர் காலேஜுக்கு போறோம் இல்ல ஆபீஸ் போறோம் அப்படின்னா, எத்தனை பேரால நம்ம சுத்தி இருக்கக்கூடிய ஒரு பூவையோ இல்லாட்டி ஒரு சின்ன விஷயத்தையோ, அழகா ஒரு சின்ன குழந்தை ஸ்கூலுக்கு போகுது அதை பார்த்து கூட ரசிக்க முடியாது, நிறைய பேர் ரசிக்க மாட்டாங்க, அப்படியே என்னவோ மொனோட்டனஸா போயிட்டு இருப்பாங்க. ஐ ஹவ் சீன் பீப்புள் ஹூ யூஸ் டு வாக் இன் எஸ்கலேட்டர்ஸ், எஸ்கலேட்டர்ஸ் தான் கொண்டு விட போதே, பட் ஸ்டில் வாட் வி திங்க், எஸ்கலேட்டர்லயும் ரொம்ப சுறுசுறுப்பா இருக்க மாதிரி நடந்துட்டே இருப்பாங்க. ஈவன் அந்த இதுல ஒரு லிஃப்ட்ல போயிட்டு இருக்கோம், லிஃப்ட் தான் இங்க இருந்து போர்த்தோ கொண்டு விட போகுது, லிஃப்ட்லயும் அவங்களால ரெஸ்ட்லெஸ்ஸா இருப்பாங்க, இங்க அங்க நடந்துட்டே இருப்பாங்க. ஸோ லைஃப் நம்மளே ரொம்ப காம்ப்ளெக்ஸா வச்சு மைண்டுக்குள்ள ரொம்ப லைஃப்னா ரொம்ப கஷ்டம், லைஃப்னா ரொம்ப சர்வைவல் ரொம்ப கஷ்டம், ரொம்ப எக்ஸாம் மாதிரி வியூ பண்ணக்கூடாது. ரொம்ப கூலா எடுத்துக்கும் போது லைஃப் நம்மளுக்கு கூலா அமையுது, அதுக்கேத்த மாதிரி சிச்சுவேஷன்ஸ் நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கும். நம்ம எப்படி பாக்குறோமோ அப்படிதான் அந்த உலகமும் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட செஷனை முடிச்சுக்கிறேன். பிஃபோர் க்ளோசிங் மை செஷன், ஐ வாண்ட் எவ்ரிபடி டு டாக் ஆன் யுவர் பெர்செப்ஷன், நீங்க எதை மாத்திக்கிட்டீங்க உங்க லைஃப்ல உங்களோட நடந்த விஷயங்களை எனக்கு ஷேர் பண்ணுங்க. வனிதா, சிவா, மிஸ் நாகராஜன். ஆ எஸ் யா, இப்போ வந்து இது க்வெஸ்சன் அண்ட் செஷன் மேம், செஷனை வந்து வண்டர்ஃபுல்லா முடிச்சிட்டாங்க. சோ உங்களுக்கு எல்லாம் யாராருக்கு என்னென்ன க்வெஸ்சன்ஸ் இருக்கோ நீங்க க்வெஸ்சன் கேட்கலாம் சார். சார் நாகராஜன் சார் ப்ளீஸ் கண்டினியூ சார். குட் மார்னிங் டு ஒன் அண்ட் ஆல். சிவா மிஸ் உங்க பிரசன்டேஷன் வாஸ் வெரி குட். ஐ வுட் லைக் டு ஆட் கப்புள் ஆஃப் பாயிண்ட்ஸ் ஹியர். ஒன் இன் த காக்ரோச் ஸ்டோரி, ஐ வுட் லைக் டு பிளேஸ் த சைனீஸ் பர்சன் இன் த ஃபோர்த் பிளேஸ். ஃபோர்த் பர்சனா வந்து ஆஃப்டர் த்ரீ பர்சன்ஸ் ஃபோர்த் பர்சன் சைனீஸா இருந்தானா, இட் வில் பி அ குட் டேஸ்டி ஃபுட் ஃபார் ஹிம். Okay. Obviously, yes. Sorry? You can see it is a food. Yeah, and the person, it's a tasty food.
அதே மாதிரி another one I would like to share is 6 and 9. See, if you draw 6 and see from the other side, it will be 9. If the same person who draws, he can see as 6. There is no change in the number, only the person's view and standpoint. I would like to add these two points. Okay, thank you, sir. Thanks a lot. Thank you, ma'am. Hi, Shiva Shankari, ma'am. Hi, yes. This is Meghla. Very nice session, ma'am. How to improve my perception? Is there any tips for improve my perception? So we should not react immediately. Anything happens around you, don't react immediately. Understand the situation first. And for example, if I have a anger, for example, my son, my father, I can understand the situation better. And a perspective and a better mathik mudi. Immediate reaction of Modala number one, the prolonged pandra than the day, and a better and a punch mudi under the idea. Thank you. Where are our client in a question, sir? Please, free to ask her. Hello, ma'am. This is Mahalakshmi. Hi, ma'am. Yes. How are you? Fine. Ma'am, so now your session, it was a very nice session. I don't have any questions, but I have enjoyed the session, ma'am. Thank you so much. Thank you. Where are the other questions? I have one question. Yes. Okay. The thing is, like you said, perception ka na improve panikano appadina. I have to have a control, right? So when my situation is in a critical stage, adhukku na andha edathila I have to react immediately. So andha edathila how, for example, I'm just throwing you an example. இப்ப வந்து ஆல் ஆஃப் அ சடன் ஒரு எமர்ஜென்சி சிச்சுவேஷன் லைக் ஒரு ஆக்சிடென்ட் இல்ல ஏதோ ஒன்னு சம்திங் ஹேப்பன் ஒரு ஃபேமிலியில ஸோ அந்த மாதிரி ஆகும்பொழுது அந்த இடத்துல நான் வந்து அந்த ஒரு க்ஷணத்துல நான் என்ன ரியாக்ட் பண்றேனோ தட் வுட் டேக் ஃபார்வர்ட் மை நெக்ஸ்ட் லெவல் இன் மை லைஃப் ஸோ அந்த இடத்துல இஃப் ஐ எம் குவைட் கன்ஃபியூஸ்ட் ஹவு டு ரியாக்ட் டு த சிச்சுவேஷன் நான் இந்த இடத்துல இதுக்கு கோபப்படணுமா இல்ல இந்த இடத்துல நான் வந்து இதுக்கு அமைதியா போகணுமா இல்ல டு ஐ ஹாவ் டு கவுண்டர் ஃபீயான்றதே எனக்கு தெரியாத சிச்சுவேஷன்ல ஹவு டு ஐ ஹாவ் டு ஹேண்டில் வித் மை பெர்செப்ஷன் ஆஃப் தட் சிச்சுவேஷன் as you say the answer is in your நீங்க சொல்லும் போதே நீங்க ஆன்சர் சொல்லிட்டீங்க if you are in a confused state don't take any decision and a perception is going to decide your decision making அப்போ நீங்க வந்து confused state ல இருக்கும்போது எந்த decision எடுத்தாலும் தப்பா தான் இருக்கும் so better wait for a while only you need to take decision and edukanum indha mari emergency abingirathu konja wait pannunga or else discuss with the person whom you think as confidential andha mari irukumbodhu pesi decide pannunga avasapattu or decision edukumbodhu we may end up in a problem okay. So confused state la we can prolong for example or confused state la na or decision edukumbodhu 90% I'll be wrong so for decision edukumbodhu I need to analyze whether it is right or wrong take a paper and write what are all the plus points of taking this decision what are all the minus points of taking this decision and analyzing that if I'm going to take the decision that will be right or kalangi kalakama irukumbodhu you would have seen muddy pond we cannot see it clear or kalakama irukumbodhu teliva adanja odane we can see view better or vision kalangi irukumbodhu nammala eri olunga paaka mudiyadhu appo adu vandu தெளிவான உடனே நம்மளும் மைண்டும் தெளிவாயிடும் ஆட்டோமேட்டிக்கா we can take a better decision okay thank you may I yes
Yeah, ma'am. I'm Annapurni. Romba romba nalla session panninga. Na konjam late ah dhan join pannam, but still I can understand. Yes, please. Enna vera onnume solradhukku illa. I learned how to develop my perception now. ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருந்தது, இப்ப இன்னும் கொஞ்சம் உங்களுடைய செஷன் மூலமா நான் தெரிஞ்சிருக்கேன். ரொம்ப நல்லா பண்ணிருந்தீங்க. அண்ட் இப்போ கடைசியா ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, கன்ஃபியூஸ்ட் ஸ்டேட்ல இருக்கும்போது குவெஸ்டின் பண்ணும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு. இட் ஹேப்பன்ட் இன் மை லைஃப். இப்போ ரீசெண்டா மதரின்லா ஹார்ட் அட்டாக் வந்தது. அப்போ வந்து வேற வழி இல்லாம நானா டிசிஷன் மேக்கிங் நின்றுட்டு இருந்தேன், என்ன பண்ணணும் அப்படிங்கிறது புரியாத ஒரு சிச்சுவேஷன்ல. ஸோ ஐ வென்ட் ஃபார் டாக்டர். என்ன சொன்னாரோ ஓகே அப்படின்னா, வி சேவ்டு ஹர். கரெக்டாக சொல்லணும்னா அந்த ஸ்டேட்ல. ஸோ நீங்க சொல்ற மாதிரி பர்செப்ஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப நல்லா செஷன் பண்ணீங்க. ஐ ஜஸ்ட் வாண்டட் டு தேங்க் யூ. வேற யாருக்காவது ஏதாவது க்வெஸ்சன்ஸ்? அவசியம் கிடையாது. Ma'am, I'm Manju Prabhu. Can I? Yes. Ma'am, actually, நம்ம அடுத்தவங்களுடைய பர்செப்ஷன்ல இருந்து பார்க்கும்போது, ஐ மீன் அடுத்தவங்களோட பர்செப்ஷன் இல்ல, நம்ம வேற வேற பர்செப்ஷன்ல பார்க்கும்போது, அட் ஒன் பாயிண்ட் வி ஹேட் டு காம்ப்ரமைஸ் ஆர் செல்ஃப் சில விஷயங்கள்ல. அது வந்து இஃப் இட் கண்டினியூஸ் நம்மளுக்கு ஒரு கில்ட் கொடுக்காதா? எதுவுமே நம்மளுக்காக நம்ம பண்ணிக்கிறது இல்ல, நம்ம அடுத்தவங்களோட வியூல இருந்தே பாத்துட்டு இருக்கோமே. அப்போ நம்மளுக்கு ஒரு ஹவு டு வி சாட்டிஸ்ஃபை ஆர் செல்ஃப்? நம்மளுடைய வியூவை நம்ம எப்போ சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறது? அடுத்தவங்களுக்காகவே நம்ம வாழ்ந்துட்டு செல்லிட்டு போயிடலாமா? இல்ல ஹவு டஸ் தட், ஹவு டு வி ரியாக்ட் மேம் அந்த மாதிரி விஷயங்களுக்கு? இது கொஞ்சம் பிலாசபிக்கலா தான் இருக்கும், பட் ரியாலிட்டி இஸ் நிஜமாவே நீங்க ஏத்துப்பீங்களா தெரியாது. எப்பெல்லாம் வந்து இஃப் யூ திங்க் திஸ் இஸ் மைண்ட், இது என்னோடது அப்படின்னு நான் எதெல்லாம் நினைக்கிறேனோ அப்பெல்லாம் ஐ பி இன் டு ப்ராப்ளம். நீங்க ஃபார் சின்ன விஷயமா கூட இருக்கலாம், இது என்னோடதுன்னு நினைக்கிற பிரச்சனை, இது என்னோடது மட்டும்தான் எப்பெல்லாம் நான் நினைக்கிறேனோ அப்பெல்லாம் கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமா தான் எண்டப் ஆகும். ஸோ லேட்டஸ்ட் அதுதான் சொன்னேன், இந்த வேர்ல்டையே வந்து என்னோடதுன்னு நான் நினைக்கும் போது இந்த பெட்டி திங்ஸ் எல்லாம் நான் வந்து இது என்னோடது அது என்னோடதுன்னு அடிச்சுக்க மாட்டேன். So you should have a broader view. As you said, அவங்களுடைய அதுக்கு நான் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஏமாளியா இருங்க நான் சொல்ல வரல. எல்லா சமயங்களையுமே அடுத்தவங்களுடைய விஷயத்தையும் பாருங்க அப்படிங்கறத சொல்ல வரேன். ஏமாளியா இருங்க நான் சொல்ல வரல. உங்களுடைய வியூ பாயிண்ட் ரைட்டா இருக்கும் போது தாராளமா அதை பேசலாம், அதுக்கு அது தப்பே கிடையாது. பட் அத யூ ஷுட் நாட் எண்ட் அப் இன் ப்ராப்ளம். உங்க விஷயத்த சொல்லும் போது கூட கிளியரா there are two things, assertive and assertive va solradhu aggressive va solradhu. Aggressive va solumbodhu pala vishayangala yetukka mattanga, adhaavadhu romba eduthu solradhu. Assertive abdingumbodhu solla vendiya vishayathiyum solanum, avanga adathavukkum puriyanum, ana avangala hurt aagakudadhu andha mari solanum. No abdingiradhu kuda achcho unak seiya mudiyama poiduchu apdi solumbodhu then they can understand better. Avangala hurt pannada mari solumbodhu it is good. Nadikkanum na solla varala, but adathavula kuppunpadathama solradhu. Okay, I can understand. Am I okay, ma'am? Am I okay? Yeah, I can understand. That helps, ma'am. Thank you. Okay, thank you, ma'am. Where are you getting it? Menaka, உங்களுக்கு எதுவும் கேட்கணுமா? No, ma'am. Okay. So, where are you getting the other question? So ma'am, let me share. Thank you notes, ma'am. Okay, thank you. Thanks a lot, audience, for your participation and patient listening. This is my first presentation in other than online class. This is a public platform, And I need to thank LTLC for a wonderful platform. The youngsters எல்லாரும் இதை பார்ட்டிசிப் பண்றாங்க. அவங்களோட டிசைனிங் தான் இது, எல்லாமே அவங்களே பாத்துக்கிறாங்க. ஸோ எவ்ரிபடி ஹூ ஆர் அட்டெண்டிங் திஸ் செஷன் ஆல்சோ கேன் பி அ பார்ட் ஆஃப் திஸ் திங். ஹூ வாட் எவர் யூ நோ யூ கேன் ஷேர் இன் திஸ் பிளாட்ஃபார்ம்.
So I'm requesting on behalf of Let's Talk, Let's Connect, all the participants should host one session at least, or else they need to share their knowledge so that everybody can get a better life. ஒருத்தங்களுக்கு சின்ன விஷயமா இருந்திருக்கலாம், இதை பத்தி புரிஞ்சுக்கலாம், நாளைக்கு இன்னைக்கு ஈவினிங் இன்னொரு செஷன் இருக்கு பாசிட்டிவ் திங்கிங் பத்தி. ஸோ எல்லாருக்கும் ஒரு இன்புட் கிடைக்கும், அது மூலியமா நம்ம நம்ம பாசிட்டிவ் பர்சனா இருந்தா கூட அட் டைம்ஸ் நம்மளுக்கு கொஞ்சம் டவுன் ஆயிடுவோம். அப்ப அந்த செஷன் அட்டம் பண்றதுனால ஒரு பூஸ்ட் நம்ம குடிச்ச மாதிரி இருக்கும், ஒரு பூஸ்டர் மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. தேங்க்யூ வனிதா மேம், யூ கேன் ப்ரொசீட் மேம். தேங்க்யூ. தேங்க்யூ மேம். ஸோ மேம், உங்க செஷன் வந்து ரொம்ப ஒண்டர்ஃபுல்லா இருந்தது. லைஃப்ன்றது எல்லாமே நம்ம பாக்குறது தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்ன அந்த கரப்பாம்பூச்சி கதை சேத்தன் பகவத்தோடது ரியலி சூப்பர் மேம். இப்போ வந்துட்டு ஒரு பர்சன் வந்து அதை எப்படி எடுத்துக்கிறாங்க, இன்னொரு பர்சன் அதை எப்படி எடுத்துக்கிறாங்கன்றதுதான். உங்க செஷன் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லா இருந்தது மேம். ஸோ தேங்க்யூ ஃபார் த செஷன். இப்போ நீங்க எப்படி மேம் ஃபீல் பண்றீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு ஃபெசிலிட்டேட்டரா ஷேர் பண்ணதுக்காக? நல்ல பிளாட்ஃபார்ம்ல நான் ஃபீல் பண்றேன். என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு எனக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸ்போஷர் இது. இஸ் தி ஃபர்ஸ்ட் திங் விச் ஐ அம் அட்டெண்டிங் ஹியர். பிளஸ் என்னன்னா, இதுல வந்து இன்னும் கூட நம்ம நிறைய பேரை கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னோட இதுவா இருக்கு. பிகாஸ் பீப்புள் ஆர் வித் என் நம்பர் ஆஃப் நாலேஜ். நிறைய பேருக்கு சின்ன விஷயமா இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு அந்த தெரிஞ்ச விஷயங்கள் கூட தே கேன் யூஸ் திஸ் அஸ் அ பிளாட்ஃபார்ம். நேற்று கூட ஃபுட் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறத பத்தி ஒருத்தவங்க ஒன் அண்ட் ஹவர்ஸ் எடுத்தாங்க செஷன். இட் வாஸ் ஒண்டர் ஃபுட் இச் அண்ட் எவ்ரி திங். எவ்வளவு மைன்யூட் திங்கை ஃபோக்கஸ் பண்ணி கூட யூ கேன் டேக் இட். மேபி லைக் ரிசர்ச். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள், இந்த இந்த பெர்செப்ஷனை பத்தி ஒரு ரிசர்ச் பெர்ஸ்பெக்டிவ்ல தான் எடுத்து எழுதினேன். What perception is about Indian context பத்தின. அப்ப நம்ம ஒரு விஷயத்த நான் தேடும் போதே பல விஷயங்கள் எனக்கே புரியுது. ஓ, இது இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம். ஸோ இதெல்லாம் பத்தி நம்ம இந்தியன் கான்டெக்ட், இந்தியன் புக்ஸ்லயே இவ்வளவு இருக்கு ஆல்ரெடி. நம்ம அது யாருமே இன்னும் ரிசர்ச் பண்ணாம இருக்கோங்கிறதும் தெரிய வருது. ஸோ அப்ப இந்த மாதிரி பண்ணும் போது திஸ் கேன் பி யூஸ்ட் அஸ் அ ரிசர்ச், ஒரு ரிசர்ச்சுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாவும் நான் பாக்குறேன் இதை. So thanks a lot, amazing human being for okay, hosting this so, in a wonderful way. And thank you so much ma'am. Let's talk, let's connect. Session ரொம்ப wonderful-ஆ இருந்தது. ஈவினிங் வந்துட்டு நம்ம பாசிட்டிவ் திங்கிங் பத்தின செஷன் இருக்கு. என்னால ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியல, சாரி ஃபார் தட். ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் பாசிட்டிவ் செஷன் திங்கிங்க்கு வந்துட்டு ஜாயின் பண்ணுங்க. உங்களோட பெர்செப்ஷன் ஆஃப் லைஃபை பத்தி இன்னைக்கு நீங்க கேட்டிருக்கீங்க. ஸோ பாசிட்டிவ் திங்கிங்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செஷன் இதோட முடிச்சுக்கிறேன் மேம். Thank you so much. Okay, thank you. Bye. Thank you all. Bye.